Fine. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Hare Krishna. Hare Krishna. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। प्रणाम हरे कृष्ण. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। प्रणाम हरे कृष्ण. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். பக்தி हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। प्रणाम हरे कृष्ण. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அந்த எக்கோ வருது, இந்த யூடியூப் இதுன்னு நினைக்கிறேன். ஆமா பிரபு, அது லைவ் போய் சேவ் பண்ற வரைக்கும் அது திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்கு. அதனால நம்ம ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டாம், சைலண்டா இருக்காது. கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்போ இன்னும் ஒரு 6 ஸ்லோகாஸ் முடிச்சிட்டு வில் கோ டு த ஸ்லைட்ஸ். அதுல 2 ஐ திங்க் 2 குரூப் ஆக்டிவிட்டீஸ் ஆர் தேர். ஓகே, லெட் அஸ் பி இன்டராக்டிவா போகலாம் நம்ம. ஒரு நிமிஷம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓகே, விக்டோரியா மாதாஜி கிட்ட பேசினேன் பிரபு நானு. ஓகே, ஓகே மாதாஜி. அவங்க அவங்க சொன்னாங்க சம் சைலண்டா பண்ணக்கூடிய, அதாவது she may not be able to take it up teaching, but silent contribution she'll be able to do. So I think admin related வந்து ஒரு நம்ம we can take her actually. Okay. Okay, sure, sure. And one more thing, அதாவது இந்த பக்தி சாஸ்திரி தமிழ் இது என்ன பண்ணியிருக்கோம், நம்ம டிரான்ஸ்லேஷன் இருக்கு. ஓகே, ஒன்று வந்து பகவத்கீதை இருக்கு, அடுத்து வந்து என்ஓஐ இல்லை ஈஷோ இருக்கு, பட் என்ஓஐ அண்ட் என்ஓடி இல்லை. ஐ திங்க் தட் ஒன் we have to start work on that actually. ஓகே, அது கூட பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க, பட் ஐ டோன்ட் நோ. அந்த கிருஷ்ண நாராயணி சேனை அந்த இமெயில் அந்த டிரைவ்ல இது மட்டும்தான் இருக்கு பிரபு. ஓகேங்களா? ஸோ லெட் அஸ் ஹேவ் எ ரிவ்யூ. நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன், அவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணி அது ஓகே அது எல்லாமே பரவாயில்லனாக்கா வில் புட் இட் இன் டிரைவ், ஸோ தட் யாரெல்லாம் தமிழ் படிக்கிறாங்களோ அந்த வச்சுட்டு அதையே வச்சுட்டு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டோம். தட் வில் பி ஹெல்ப். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் 5 சாப்டர்ஸ்க்கு இல்லை, அதாவது சம் 13th ஸ்லோகால இருந்து தான் ஆரம்பிக்குது பிரான்சைத்தன்யா பிரபுதா. அதுக்கு முன்னாடி வந்து இல்லை. அதுக்கு நாமளே ஏதாவது ஒரு கண்டென்ட் வந்து கொஞ்சம் இல்லைன்னா இந்த லெவல் 2 லெவல் 3ல வந்து பகவத்கீதை கண்டென்ட் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொஞ்சம் அதை எடுத்துக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். Okay. We'll review one day, Masai. We'll take பார்த்துட்டு என்னன்னு பார்த்துட்டு then we will review and then we will. Yes, I will share. Tomorrow I will share. Okay. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபா கதாமயம் ததாதி ஸ்வா பதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்த ராதகாந்த நமஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுஷுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாரூபேஷ கிருபா சிந்துபேவ ச पतितना पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. So reading from Bhagavatam
நம்ம இப்போ 6th சாப்டர்ல கடைசி சில ஸ்லோகங்கள்ல இருக்கோம். ஒரு நிமிஷம். 32 32 முடிச்சோமா நம்ம போன வாட்டி? தேவதத்தம் இமம் வீணம் முடிச்சிட்டோம் மாதா. 38 முடிச்சிட்டோமா? ஸோ இவ்வாறாக அவர் வந்து டிராவல் கான்ஸ்டன்ட்லி, அதாவது பகவானுடைய புகழ் ஆரங்களை பாடிக்கொண்டு அந்த வீணையை வாசிச்சுண்டு அவர் வந்து அது வந்து தெய்வீகமான ஒரு சப்தத்தை வந்து கொடுத்ததாக வந்து விச் இஸ் சார்ஜ்டு. அந்த வீணையில வரக்கூடியது வந்து தெய்வீக ஒளி, அதாவது சப்தம். அண்ட் விச் இஸ் கிவன் டு மீ பை த லார்ட் கிருஷ்ணா, பகவானால கொடுக்கப்பட்டது என்று இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்படுகிறது. ஸோ இது வரைக்கும் தான் நம்ம முடிச்சோம். ஸோ நெக்ஸ்ட் இப்போ ஸ்லோகத்துக்கு போகலாம். प्रागा यथा स्ववीर्याणि तीर्थपादा प्रिया श्रवाः आतुहा इव मे शीघ्रं தர்ஷனம் யாதி சேட்டசி. அதாவது தீர்த்த பாதா, பகவானுக்கு இந்த நாமம் உண்டு இல்லையா? எப்படி தாமரை பாதம் அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னொரு நாமம் கூட அவருக்கு வந்து தீர்த்த பாதா. அப்படின்னா தீர்த்த பாதம், தீர்த்தம், தீர்த்தம் என்றாலே புனிதம், புனித ஸ்தலங்கள், தீர்த்த தலம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி புனித ஸ்தலம், புனிதம் என்று சொல்லப்படுவது. ஸோ அந்த தாமரை பாதங்கள் என்று ஒரு புறம் லோட்டஸ் ஃபீட்னு சொன்னாலும் இன்னொரு புறம் வந்து தீர்த்த பாதம் என்றும் சொல்லப்படுகிறது. ஸோ இவ்வாறாக நாரத மகரிஷி வந்து பகவானுடைய புகழ் ஆரங்களை பாடிக்கொண்டு இல்லையா, ஸ்வ வீர்யானி, அவருடைய சொந்த செயல்களும் இல்லையா, அவை அனைத்துமே வந்து the Lord whose lotus feet are the source of all virtues or holiness, அதாவது புனிதம். வர்ச்சுன்னா வந்து புண்ணிய காரியங்கள் அப்படின்ற பேர், வைசஸ்னா பாவ காரியங்கள் என்று சொல்லப்படுவது. இது ரெண்டும் ஆப்போசிட்டு. ஸோ ஸோ புண்ணிய காரியங்கள், பகவானுடைய திருவடிகள் தான் வந்து புண்ணிய காரியங்கள். இன்னைக்கு காலையிலேருந்தே நிறைய வாட்டி நம்ம வந்து கேட்டுட்டு இருக்குது. அந்த 545 கிளாஸ்லையுமே வந்து பகவானுடைய திருவடிகளை பற்றி தான் பேசுனாங்க. அங்கேயும் அதே ஸ்லோகங்கள் தான். ஸோ பகவானுடைய திருவடிகளில் நாம் எவ்வாறு தஞ்சம் புக முடியும்னா அவருடைய திருநாமங்களை ஜெபிப்பதால. ஸோ அந்த திருநாமங்கள் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி, அன்கண்டிஷனல் இல்லையா, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி கேவலம், அதாவது வெறுமனே வந்து பகவானுடைய நாம ஜபங்களை வந்து அதாவது நாம சொல்ல சொல்ல நம்ம காது கேட்கணும். இந்த 2 ஆர்கனும் வந்து வேலை செய்யணும். பேசுதல் மற்றும் கேட்டல், இந்த 2 செயல் மட்டும்தான், இந்த 2 புலன்கள் மட்டும் தான் செயல்படணும். மனசு வந்து நம்ம மனசை பற்றி வருத்தப்படாம இந்த 2 ஆர்கன்ஸை வந்து என்கேஜ் பண்றதுக்கு நாம வந்து முயற்சிக்கணும். அப்போ இந்த மனசை என்ன பண்ணணும், இந்த 2 செயல்கள்ல ஈடுபடுத்தணும். அந்த 2 செயல்களை நாம் ஈடுபடுத்தினாலே வந்து பக்குவம் என்பது தானாகவே அமையப்பெறும். ஸோ பகவானுடைய திருவடிகள்ல வந்து நாம தஞ்சம் அடைவதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும். ஓகே, பிரியஸ்ராவக, ப்ளீசிங் டு ஹியர், யாரோ ஏதாவது எதை கேட்டால் நமக்கு வந்து ஆனந்தம் கொடுக்கும்னா, அதாவது அதாவது மலர்ச்சி கொடுக்கும். ப்ளீசிங்னாலே மலர்ச்சி இல்லையா, அதாவது உத்வேகத்தை கொடுக்க வல்லது இல்லையா. ஸோ பகவானுடைய அவருடைய நாமங்களையும் இல்லையா, அவருடைய புகழ் ஆரங்களையும் லீலைகளையும் சொல்லும் பொழுது நமக்கு பேரானந்தத்தை வந்து கொடுக்கும் இல்லையா. ஜஸ்ட் லைக் மீ டு மீ சிக்ரம் வெரி சூன் தர்ஷனம் ஷைட் யதி அப்பியர் சேத்தசி ஆன் த சீட் ஆஃப் த ஹார்ட். Translation and purport இல்லையா, the supreme lord Shri Krishna whose glories and activities are pleasing to hear இல்லையா, பகவானுடைய புகழ் ஆரங்கள் மற்றும் அவருடைய செயல்கள் எல்லாமே நமக்கு கேட்பதற்கு ஆனந்தத்தை கொடுக்கிறது. at once appears on the seat of my heart. ஸோ அவர் அது இதெல்லாம் செய்வதால வந்து அது எல்லாமே என்னுடைய ஹிருதயத்துல வந்து அமைய பெறுகிறது. ஸோ ஹிருதயம் என்னும் அந்த ஸ்தலம் இல்லையா, அந்த ஸ்தலத்துல வந்து எனக்கு அது வந்து அங்கே வந்து இடம் பெயர்கிறதுன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, இது எல்லாமே நாம வந்து கேட்க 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 அவை எல்லாம் ஹிருதயத்துல போய் தங்குகிறது அவருக்கு. அந்த வியாபகங்களே வந்து இருந்த வண்ணம் இருக்கிறது. as soon as I begin to chant his holy activities. ஸோ எப்பெல்லாம் வந்து நாரத மகரிஷி, அதாவது முந்தைய ஜென்மத்தில் அந்த 5 வயது சிறுவனாக இருக்கும் பொழுது பகவானுடைய புகழ் ஆரங்களும் மற்றும் வந்து அவருடைய செயல்பாடுகளையுமே அவர் பாடல்களாக பாடும் பொழுது அவருடைய ஹிருதயம் முழுவதுமே பகவானே நிரம்பி இருக்கார் அப்படிங்கிறது தான்
இதனுடைய பொருள். எஸ் பர்பட் வாசிங்க மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரமபுருஷ பகவான் அவரது தெய்வீகமான நாமம், உருவம் மற்றும் லீலைகள் ஆகியவற்றிலிருந்தும் அவற்றின் ஓசைகளிலிருந்தும் வேறுபட்டவர் அல்ல. பகவானின் நாமம், புகழ் மற்றும் செயல்கள் ஆகியவற்றை கேட்டல், பாடுதல் மற்றும் நினைத்தல் என்னும் தூய பக்தி தொண்டில் தூய பக்தர் ஒருவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட உடனேயே அவரது மனக்கண்ணாடியில் பகவான் தம்மை பிரதிபலிக்க செய்து அவரது தூய்மையடைந்த கண்களுக்கு பகவான் காட்சியளிக்கிறார். எனவே உன்னத அன்பு தொண்டினால் பகவானுடன் பிணைக்கப்பட்டுள்ள ஒரு தூய பக்தரால் ஒவ்வொரு கணமும் பகவானின் இருப்பை அனுபவிக்க முடியும். தனது சொந்த பெருமைகளை மற்றவர்கள் சொல்ல கேட்டு மகிழ்வது அனைவருக்கும் உள்ள இயற்கையான குணமாகும். மேலும் மற்றவர்களைப் போல் பகவானும் ஒரு தனிப்பட்ட நபரே என்பதால் இக்குணத்திற்கு அவர் விதிவிலக்கல்ல. ஏனெனில் தனிப்பட்ட ஆத்மாக்களில் காணப்படும் இயற்கையான குணம் பரமபுருஷனிடம் உள்ள இயற்கை குணத்தின் பிரதிபலிப்புகளே ஆகும். ஒரே வேறுபாடு என்னவெனில் பகவான் எல்லோரையும் விட மிகச் சிறந்தவராகவும் அவரது எல்லா செயல்களிலும் பூரணமானவராகவும் இருக்கிறார். எனவே தூய பக்தர்களால் பாடப்படும் அவரது பெருமைகளால் பகவான் கவரப்படுகிறார் என்றால் அதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. பகவானும் அவரது பெருமைகளும் ஒன்றே ஆகும். பகவான் பூரணமானவர் என்பதால் அவரது புகழ் மாலையிலும் அவரால் எழுந்தருள முடியும். நாரதர் தமது சொந்த நன்மைக்காக பகவானின் புகழை பாடவில்லை. ஆனால் புகழ் மாலைகள் பகவானோடு ஒத்திருப்பவை என்பதாலேயே அவர் அவ்வாறு பாடுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அற்புதமான விளக்கம் இல்லையா? ரொம்ப அற்புதமான விளக்கம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இயற்கை குணாதிசயங்கள் எல்லாமே இறைவனிடத்துல இருக்கக்கூடிய இயற்கை குணாதிசயங்கள்ல ஒரு துளி ஒரு பகுதின்னு சொல்லலாம். அதாவது 1% 2% வந்து அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட உண்டு. பகவானுடைய இயற்கையான இயல்புகள், அசாதாரணமான இயல்புகள் வேறு. ஓகே, சாதாரணமாக இருக்கக்கூடிய இயல்புகள் இல்லையா? நாமும் வந்து பிரசாதத்தை வந்து அதாவது ஸ்வீகரிக்கிறோம் இல்லையா? அவரும் வந்து நாம நைவேத்தியம் பண்ணும்போது அதை எடுத்துக்கிறார் இல்லையா? மேலும் நமக்கும் ஆசைகள் என்பது உண்டு, பகவானுக்கும் ஆசைகள் என்பது உண்டு இல்லையா? தன்னுடைய பக்தர்கள் தன்னிடத்திலே இருக்க வேண்டும் என்பது அவருடைய ஆசை இல்லையா? அது போல நாம வந்து இந்த பௌதீகத்துல வந்து அதை சேர்க்கணும் இதை சேர்க்கணும்ன்ற ஆசை எப்படிப்பட்ட ஆசை என்பதுதான் வேறுபடுமே ஒழிய ஆசை எனக்கூடிய அந்த பண்பு வந்து உண்டு இல்லையா? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குட் குவாலிட்டிஸ் எல்லாமே இறைவனிடத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் தான். ஓகே, சோ அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம எல்லாரும் புகழ்ச்சிக்கு மயங்காத மனிதன் உண்டா இல்லையா? புகழ்ச்சிக்கு மயங்காத மனிதன் யாருமே கிடையாது. அது பௌதிக தளத்துல. ஆன்மீக தளத்துல வந்து அதை வந்து துச்சமாக மதிக்கக்கூடிய அந்த நிலைதான் வந்து பக்தர்களுடைய தூய பக்தர்கள் ஆக்சுவலி. ஏன்னா அந்த புகழ்ச்சியால் அவர்கள் சரிக்கு கீழே விழுந்துருவாங்க. ஒரு முறை நாம கிரேட் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்தாலே நமக்கு அங்கேயே வந்து நம்ம வந்து we are fallen down அர்த்தம். எந்த சேவை செய்தாலுமே அந்த சேவையில வந்து பகவானுடைய கிருபையால் இது நிகழ்த்தப்பட்டது அப்படிங்கிற ஒரு உணர்வு மட்டும்தான் நம்ம வளர்த்துட்டு போகணும் ஒழிய இதை நான் செய்தேன் அப்படின்ட்டு நாம சொல்ல ஆரம்பிச்சாலே நம்முடைய அந்த அகங்கார பண்பு நம்மளையுமே அறியாம வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். அது நம்மள மேலும் பந்தப்படுத்தி விடும். பேசிக்கலி நம்மள என்ன பண்ணும்? பந்தப்படுத்தும். அதாவது விடுதலைக்கான மார்க்கத்திற்கு அது வந்து மிகப்பெரிய தடைக்கல் ஆகிவிடும். அதனால யாராவது நம்மள வந்து பக்தியில புகழாரங்கள் சூட்டுறாங்க அப்படின்னாக்க உண்மையிலேயே அந்த புகழாரங்கள் வந்து நமக்கானது கிடையாது. இறைவன் நம்மளை வந்து செயல்படுத்த வைக்கிறார். அதை நாம புரிந்து கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலி அந்த புகழாரங்கள் எல்லாமே வந்து நாம பகவானுக்கு அர்ப்பணித்து விட முடியும். நாம் அந்த புகழாரங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமே இருக்காது இல்லையா? ஆனா குளோரிபிகேஷன் ஆஃப் எ டிவோட்டி வந்து கண்டிப்பா செயல்படும். ஆனா அதை வந்து எவ்வாறு தவிர்க்கிறது என்பதை வந்து நாம இப்படிப்பட்ட பாதையில போகும்பொழுது ஒரு புறம் அவர்களையும் மன வருத்தப்படாம ஒரு புறம் பகவானுக்கு அனைத்தும் சமர்ப்பிக்கக்கூடிய அந்த ஒரு பண்பை தான் நாம வளர்த்துக்கணும். பகவான் வேறு, அவருடைய நாமங்கள் தெய்வீகமான நாமங்கள் வேறு அல்ல, அவருடைய ரூபம் வேறல்ல, அவருடைய செயல்பாடுகள் வேறல்ல, அவருடைய லீலைகள் வேறல்ல, எல்லாம் ஒன்றுதான் இல்லையா? சோ அதனால பகவானுடைய தொண்டுல ஒரு தூய பக்தன் வந்து தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்றான். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இது எல்லாமே வந்து இல்லையா? At once he becomes visible to the transcendental eyes of the
pure devotee by reflecting himself on the mirror of the heart by spiritual television. ஸோ இந்த ஹிருதயம் என்னக்கூடிய இந்த டிவியில வந்து பகவான் வந்து அந்த அதாவது தூய பக்தருடைய அந்த தெய்வீகமான கண்களுக்கு வந்து புலப்படுவார் அப்படின்னா அவங்களால வந்து உணர முடியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா புரிஞ்சுக்கணும். இதுதான் நம்ம காலையில நான் அங்க கிளாஸ் எடுத்ததுல இருந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ அதாவது இன்னர் அவைக்கனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளுணர்வு எழுச்சி உறுதல் என்று பெயர். இதைத்தான் வந்து ரியலைசேஷன்ஸ் தான் உள்ளுணர்வு எழுச்சி. ஆனா இதை வந்து நாம வந்து எவாலுவேஷன் பண்ணிக்க முடியாது. நமக்கு ஒரு எவாலுவேஷன் கண்டிப்பா தேவைன்னா நம்முடைய குரு கிட்ட வந்து இதை கண்டிப்பா கேட்கணும். இது என்ன, நாம கற்பனை செய்யறோமா, இல்ல கற்பனையால இந்த மாதிரி ஒரு உணர்வை நமக்கு ஏற்படுத்துகிறதா, இல்லை தானாகவே பகவானுடைய கிருபையால் இதை நாம வந்து உணர்கின்றோமா அப்படிங்கிற வேறுபாடு நமக்கு தெரியணும்னா நம்முடைய குருவிடத்துல தான் நாம் அதை கேட்க வேண்டும். அதனால தூய பக்தர் வந்து who is related to the Lord in loving transcendental service can experience every moment, ஒவ்வொரு க்ஷணமுமே பகவான் இருக்கிறத வந்து உணர முடியும். ஸோ அந்த உணர்வு எப்படிப்பட்டதுன்னாக்கா தெய்வீகமான உணர்வு. இப்ப நம்ம பகவானுடைய புனித நாமங்களை சொல்ல சொல்ல நமக்கு இப்படிப்பட்ட இந்த மாதிரியான விளக்க உரைகள் எல்லாம் நமக்கு கேட்க கேட்க என்ன ஆகும், நம்ம மனசு வந்து தூய்மை அடையும். அப்போ நாம செய்யக்கூடிய அந்த நாம ஜபங்கள் எல்லாமே வந்து நமக்கு வந்து நன்மை வந்து பயக்கும். சோ நாம நன்மை என்பது என்ன, இறைவனை உணர்வதுதான், இறைவனுடைய திருவடிகளை சேர்வதுதான் நமக்கு மிகப்பெரிய நன்மை. அது தவிர்த்து பெரிய நன்மை இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே கிடையாது. இந்த நமக்கு இயற்கையிலே சில பண்புகள் உண்டோ அது போல வந்து பகவானுக்கும் வந்து பண்புகள் உண்டு. ஆனா அவர் சுலபத்துல அந்த பண்பை வெளிப்படுத்த மாட்டார். கிருஷ்ணா ஆகர்ஷணி இஸ் நாட் அவ்வளவு சுலபத்துல கொடுக்க மாட்டார். மோட்சத்தையுமே பகவான் கொடுத்துருவார். ஆனா நமக்கு அவர் வந்து நம்முடைய பக்தி தொண்டுல வந்து ஈர்க்கப்பட்டு அதனால வந்து அவர் வந்து அந்த ஈர்ப்பு சக்தியில அவர் வந்து சிக்கிக் கொள்ளவே மாட்டார். ஏன்னா அவரே நமக்கு வந்து சேவகம் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு விடுவார். அதனால சுலபத்துல கிடைக்க பெறாதவர் அவர் ஆக்சுவலி. ஓகே, the only difference is that பகவான் வந்து அனைத்தையுமே அறிந்தவர். நமக்கு நம்முடைய உடலுக்கு சம்பந்தப்பட்ட ஆத்தியாத்மிகம் இல்லையா, இந்த உடலுக்கு ஆன்மாவுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள், நமக்கும் இறைவனுக்கு இருக்கக்கூடிய விஷயம், இது மட்டும்தான் தெரியும். ஆனா பகவான் எல்லாருடைய ஹிருதயத்திலும் இருந்து எல்லாவற்றையுமே தெரிந்தவர் அவர் இல்லையா, எல்லாவற்றையுமே செயல்படுத்தி கொண்டிருப்பவரும் அவர் தான். அதனால வந்து Lord is attracted by the pure devotees chanting of his glories is nothing astonishing. என்ன இது இயல்பே. ஸோ அவருடைய புகழ் ஆரங்களை வந்து பாட பாட பகவான் வந்து தேடி வந்துருவார். Since he is absolute, அவர் பூரணமானவர், he can appear himself in the picture of his glorification இல்லையா. அந்த புகழ் ஆரங்களுடைய இந்த ரூபத்துல வந்து பகவான் அவர்களுக்கு காட்சி. அந்த புகழாரங்கள் வேறு, அவருடைய ரூபம் வேறு கிடையாது. இரண்டும் ஒத்ததுதான் அப்படிங்கிறது. அப்படின்னா எந்த வேறுபாடுமே நம்மளால காண முடியாது. அதனால நாரத மகரிஷி அந்த 5 வயது சிறுவனாக இருக்கும் பொழுது பகவானுடைய தொண்டு எனக்கூடிய அந்த புகழ் ஆரங்கள்ல வந்து தன்னையே மறந்து அவர் வந்து செயல்பட்டு இருக்கார். ஸோ இவ்வாறாக நாரத மணி penetrates into the presence of the Lord by the transcendental chanting. அதனால நாரத மகரிஷி வந்து அவருடைய ஹிருதயத்துல வந்து பகவான் வந்து வியாபித்து இருக்கிறத வந்து எதன் மூலியமாக அவர் உணர்கின்றார், அந்த தெய்வீகமான பகவானுடைய புகழ் ஆரங்களினால் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஏதத் தய ஆத்ருதா சித்தானா மாத்ரா ஸ்பர்ஷேச்சயாமு பவ சிந்து பிளாவோ திருஷ்டோ ஹரிச்சாரயானு அனுவர்ணனம். அணு என்னக்கூடிய அந்த வார்த்தை எங்க வருது அங்க எல்லாமே பின்பற்றுதல் அப்படிங்கிற பெயர் ஆக்சுவலி. ஸோ it is personally experienced by me. அதாவது அவரே வந்து சுயமாக உணர்ந்ததாக இந்த இடத்துல சொல்றார். that those who are always full of cares and anxieties due to desiring contact of the senses with their objects can cross the ocean of nuisance on a suitable boat. The constant chanting of transcendental activities of the Supreme Personality of Godhead. அப்படின்னா இங்கே படகு என்பது எந்த மாதிரி படகு ஆக்சுவலி இஸ் மல்லிகா மாதாஜி இந்த டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிங்க. இட் இஸ் பர்சனலி எக்ஸ்பீரியன்ஸ். இத வந்து யாரு, நாரத மகரிஷி அனுபவிச்சிருக்கார். இந்திரிய போகங்களை ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்திரிய போகங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற இடையறாத ஆசைகளில் மூழ்கி இருப்பவர்களால்
பரமபுருஷரின் உன்னதமான செயல்களை இடைவிடாமல் பாடுவதன் மூலம் அறியாமை என்னும் கடலை கடந்துவிட முடியும் என்பதை எனது சொந்த அனுபவத்தினால் நான் உணர்ந்து கொண்டேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், அதாவது இந்த அறியாமை கடல் இல்லையா? ஸோ இந்த அறியாமை கடல் என்பது நாம ஆவித்யில் இருக்கும் பொழுதுதான் இல்லையா? அதாவது தமசிக் இயல்புல இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு உணர்வுகள் நமக்கு வரும். ஆனா அதே ஞான தளத்துல வந்து நிக்கிறவங்களுக்கு வந்து தான் யார் என்பதும் தெரியும், தனக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன என்பது தெரியும். ஸோ அவருடைய நம்முடைய தலையாய கடமை என்ன என்பதும் தெரியும், முதன்மை கடமை. ஸோ அப்ப அந்த முதன்மை கடமையில் அவர் வந்து ஈடுபடும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவர் சுலபத்துல கடந்து விடுவார். அது எப்படி? கான்ஸ்டன்ட் சாண்டிங் ஆஃப் த டிரான்ஸ்ஜெண்டல் ஆக்டிவிட்டிஸ், இதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஓகே, இடைவிடாது அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப ஜோரா நம்ம சாண்டிங் பண்ணிட்டு நாளைக்கு ஒண்ணுமே பண்ணாம போகிறது அப்படி இருக்கக்கூடாது. இட் ஷுட் பி கன்சிஸ்டண்டா இருக்கணும். ஸோ இன்னைக்கு எப்படி சாண்ட் பண்ணமோ அதே மாதிரி நாளைக்கும் சாண்ட் பண்ணணும். ஓகே, இன்னைக்கு அட்டென்டிவா சாண்ட் பண்ணணும், அதே மாதிரி நாளைக்கும் அட்டென்டிவா சாண்ட் பண்ணணும். ஸோ அது மாதிரி நாளைக்கு எப்படி எப்படியோ சாண்ட் பண்றது, அது வந்து தட் இஸ் நாட் அ கான்ஸ்டன்ட். அது வந்து கான்ஸ்டன்ட் டிரான்சென்ட், அதாவது சாண்டிங்கே கிடையாது. அவ்வாறு நம்ம செய்யலைனாக்கா நம்மளால தெய்வீகமான செயல்களை வந்து புரிந்து கொள்ள அப்படிப்பட்ட ஒரு இன்டெலிஜென்ஸ் நமக்கு இருக்காது, மனசும் நமக்கு கிடைக்காது. The symptom of a living being is that constant remain silent even for some time. அதாவது நம்மளால வந்து ஒரு நொடி கூட வந்து சும்மா இருக்க முடியாது. He must be doing something இல்லையா? ஏதாவது ஒன்று மனசுல கூட பார்த்தீங்கன்னாக்கா எதையாவது யோசிச்சுட்டு இருப்போம். அதுலயே வந்து நம்ம இதை செய்தா இதுல இருந்து அதாவது கற்பனையிலேயே நம்ம ஒரு கோட்டையே கூட கட்டி வச்சிருக்கோம் இல்லையா? திங்கிங், ஃபீலிங், அதுக்கப்புறம் வில்லிங், அடையணும்ன்ற அந்த இது. Generally, the materialistic men think and discuss about subjects which satisfy their senses. பௌதிகவாதிகள் தங்களுடைய புலன்களை திருப்திப்படுத்தக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு டாபிக்ஸ் தான் அவங்க பேசுவாங்க. பட் as these things are exercised under the influence of external illusionary energy such as sensational activities, do not actually give them any satisfaction. ஆனா இதெல்லாமே இந்த பௌதிகம் எல்லாமே வந்து இந்த பகிரங்க சக்தியால செயல்படுத்தப்படுவது. அப்படிப்பட்ட சந்தோஷமா இருந்தாலும் அதுவும் சிறிது காலம்தான், துக்கமா இருந்தாலும் சிறிது காலம்தான். நித்தியமான ஆனந்தத்தை வந்து அது கொடுக்கவே கொடுக்காது, திருப்தியை கொடுக்காது. ஆனா அதே வந்து they become full with cares and anxieties. இது அதாவது பாத்தீங்கன்னா இதுதான் மாயை என்று சொல்லுது. பகிரங்க சக்தியில செயல்பட்டது அனைத்துமே மாயை. That which cannot give them satisfaction is accepted as an object for the satisfaction. ஸோ நாரதமுனி அவருடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை சொல்றார். the satisfaction of for such frustrated beings engaged in sense gratification. ஸோ அப்படிப்பட்ட இந்த உலகாயுத இதுல இருந்து மூழ்கி அதிருப்தியை வந்து அடையக்கூடிய அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து இறைவனுடைய செயல்கள் மீது அவர்கள் எப்பொழுதுமே வந்து அதாவது ஜபித்து கொண்டிருந்தால் அவர்களால வந்து அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து அடைய முடியும். த பாயிண்ட் இஸ் தட் சப்ஜெக்ட் மேட்டர் ஒன்லி ஷுட் பி சேஞ்ச் இல்லையா? ஆன்மீகம், அதாவது பௌதிகத்தை எடுத்துட்டு ஆன்மீகம் அப்படிங்கிற அந்த ஒரு பகுதியை வந்து நம்ம வந்து அந்த ஒரு சப்ஜெக்டை எடுத்துக்கணும் இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்லி நமக்கு நிறைவடையாத ஒன்று கூட நமக்கு மன திருப்தி என்பது சுலபத்துல நமக்கு கிடைக்கும். நோ ஒன் கேன் செக் த திங்கிங் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப். யாராலாவது இப்ப நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு புரியுமா? இல்ல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு என்னால சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்ல முடியும். இப்ப நான் என்னதான் பேசிட்டே இருந்தாலும் என்னுடைய மனசு எங்க போயின்னு இருக்கு, என்னுடைய மனசு எதை எண்ணிக்கொண்டிருக்கிறது, எதை செய்யணும்ன்ற இருக்கு. இப்போ ஒரு எமர்ஜென்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்ப நான் கிளம்பணும்ன்ற ஒரு சுச்சுவேஷன் சூழல் இருக்கு. ஆனா இந்த கிளாஸ் என்னால கேன்சல் பண்ண முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு நான் யாருக்கும் எதுவுமே சொல்லலை, எக்ஸாம்பிளா சொல்றேன். அப்ப என் மனசுல வந்து என்னதான் கிளாஸ்ல நான் ஈடுபட்டு செய்துட்டு இருந்தாலும் இந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் 7 மணிக்கு கிளம்பணும் கண்டிப்பா, அப்பதான் அட்லீஸ்ட் நான் போய் அந்த பேஷண்ட்டை பார்க்க முடியும் அப்படின்றது எல்லாமே ஒரு மனசு வரும் இல்லையா? ஸோ இந்த இது வந்து அந்த மாதிரி ஒரு இது எடுத்துக்கும் பொழுது நீங்க வந்து ஸோ நம்ம மனசுல என்ன ஓடுறதுன்னு யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? ஸோ அதையே நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா நினைச்சோம்னா இங்க கிளாஸ் கூட என்னால சரியா எடுக்க முடியாது, ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அதன் மீதே ஈடுபாடு இல்லையா? அப்புறம் அதையே போய் நான் வந்து பார்த்து முடிச்சணுன்றதுக்காக 7 மணிக்கு முடிக்க வேண்டிய கிளாஸை 6:30 மணிக்கே கூட முடிச்சிடுவேன் நான். ஏன்னா என்னுடைய ஸ்ட்ராங் தாட் ப்ராசஸ் எங்க போயின்னு இருக்கு, நான் எதையோ ஒன்று செய்யணும்னு நினைச்ச அந்த செயல் மீது போயின்னு இருக்கு. இப்ப நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு என்னால வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஏன்னா அது வந்து மிக மிக அதாவது கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் அதுக்காக. ஸோ பட் இஃப் ஒன் வாண்ட்ஸ் ஆக்சுவல் ஹாப்பினஸ், அது வந்து பௌதிக தளம்.
இப்போ உண்மையிலே ஆனந்தத்தை அடையணும்னு நினைக்கிறவங்க வந்து வெறுமனே அவங்க எந்த செயல் மீது அவர்கள் வந்து அது பௌதிக தலமா இல்ல ஆன்மீக தலமான்னு பார்க்கும் பொழுது பௌதிக தலத்துல வந்து இந்த மாதிரி அதாவது குழப்பங்கள் இருக்கும். அதே ஆன்மீக தலம் என்று வரும் பொழுது அது வந்து ஆனந்தத்தை தான் கொடுக்கும். ஸோ மேலும் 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 வந்து அதாவது ஒரு பேலன்ஸ்டு லைஃப் வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே பௌதீகம் வந்து நமக்கு பேலன்ஸ்டு லைஃப் கண்டிப்பா கொடுக்காது. இன்றைக்கு ஒரு பெரிய நன்மை கிடைச்சதால் வேணா ஒரு 1/2 மணி நேரம் நம்ம மகிழ்ச்சியா இருக்க முடியும், இல்ல 10 நிமிஷம் தான் இருக்க முடியும். ஏன்னா அப்புறம் மீண்டும் வந்து நாம நம்முடைய கடமையை நாம செய்துட்டே தான் போகணும். அது போல அது வந்து பௌதீகம். ஆன்மீகம் அப்படி கிடையாது. மனதளவிலே நாம எப்பவுமே இறைவனை எண்ணி ஆனந்தம் கொண்டு இங்க பக்தி தொண்டும் செய்யலாம். அப்ப இன்னும் வந்து ஈடுபாடு கொண்டு செய்யக்கூடிய அந்த மனசு நமக்கு கிடைக்கும். அதுதான் வந்து பேரானந்தம். ஒன்லி த டாபிக் இஸ் சேஞ்ச் இல்லையா, சப்ஜெக்ட். மேலும் instead of relishing activities of the cinema artist, one can turn his attention to the activities of the Lord. இதெல்லாம் பௌதீகத்துல இருக்கிறத விட ஆன்மீகம் செல்வது வந்து மிக மிக நன்மையை பயக்கும். அதாவது பகவான் அவருடைய நித்திய சகாக்களா இருக்கக்கூடிய கோபியர்கள், லக்ஷ்மிஸ் எல்லாமே இந்த ஆல்மைட்டி பர்சனாலிட்டி ஆஃப் காட் பை இஸ் காஸ்ட்லெஸ் மெர்சி, அதாவது காரணமற்ற கருணையால் இந்த பிரபஞ்சத்துல அவர் இறங்கி வரார், மேலும் தோன்றுகிறார். அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து நமக்கு வந்து புரிய வைக்கிறாங்க. பட் அதே சமயத்துல வந்து அவர்தான் வந்து அந்த பரம்பொருள் அப்படிங்கிறதையுமே நாம புரிஞ்சுக்கணும். ஸோ he does so far for the benefit of all the இத்தனை செயல்களுமே அவர் செய்யறாருனாக்கா இந்த பிரபஞ்சத்துல கட்டுண்ட நிலையில் இருக்கக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த அந்த உயிர்வாழிகளுக்காகத்தான் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். மேலும் by doing so the conditioned soul, ஸோ மெதுவா வந்து பக்தி தொண்டை பயிற்சி பண்ணி அவங்க வந்து பக்குவத்தை வந்து அடைவாங்க. அந்த பக்குவம் அடையும்போது ஆட்டோமேட்டிக்கலி இந்த பௌதீக கடலை வந்து சுலபமாக அவர்கள் வந்து கடந்திருப்பாங்க. ஸோ திஸ் இஸ் ஸ்டேட்டட் ஃப்ரம் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் பை சச் அன் அத்தாரிட்டி. இதை வந்து நாரத மகரிஷி தன்னுடைய சொந்த அனுபவத்தினால நமக்கு இங்க சொல்லியிருக்கார். அண்ட் ஆஸ் வி கேன் ஹாவ் த சேம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்சோ இஃப் யூ பிகின் டு ஃபாலோ த. ஸோ அதனால தான் நம்ம எப்பவுமே ஒரு வைஷ்ணவாவை வந்து நாம பின்பற்றணும். அது ரொம்ப முக்கியம். ஸோ dearmost, who is the dearmost devotee of the Lord. यमादिभिर योग पतहै कामलोभहतो मुहु मुकुन्दा सेवया यद्भ तदात्मधाना संयति. அதாவது it is true that by practicing restraint, அதாவது இந்த யோக பயிற்சிகள் இந்த புலன்களை எல்லாமே இந்த பௌதிக தளத்துல செயல்படாம இருக்கிறது வந்து அதாவது ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு ரிலீஃப் அப்படின்னா ஒரு சங்கடமான சூழ்நிலையிலிருந்து அவங்க வந்து வெளியில வந்திருக்காங்கன்றது வந்து எடுத்துரைக்கும். அப்படின்னா it will not be one can get relief from what disturbances இல்லையா, நமக்கு ஏற்படக்கூடிய கலங்கங்கள் இல்லையா, குழப்பம் கலக்கம். இதெல்லாமே இந்த குழப்பம் கலக்கம் எல்லாம் எதனால் வருது? நாம் ஒன்றை எதிர்பார்த்து ஒரு செயலில் நாம் ஈடுபடும் பொழுது அது அடைய பெறவில்லை என்றால் நமக்கு குழப்பம் கலக்கம் எல்லாமே வரும் இல்லையா. பட் திஸ் இஸ் நாட் சஃபிஷியன்ட் டு கிவ் சாட்டிஸ்ஃபேக்ஷன் டு சோல். ஆனா இது வந்து ஆத்மாவை வந்து திருப்திப்படுத்துவதற்கு இது கிடையாது. ஆத்மாவுக்கு வேண்டியது என்னது? அது எதை வந்து மேன்மையாக கருதுகிறதோ அந்த செயல்ல வந்து தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது இல்லையா அந்த ஆனந்தத்தை அது அனுபவிக்கிறது. அதே பௌதிக தளமா இருந்தா தற்காலிக ஆனந்தம், அதே ஆன்மீக தளமா இருந்தா அதாவது நித்தியமான ஆனந்தத்தை வந்து கொடுக்கும். ஸோ அண்ட் திஸ் இஸ் நாட் சஃபிஷியன்ட் டு சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஆத்மாவுக்கு வந்து பௌதிக தளத்துல செய்த திருப்தி வராது. ஆன்மீக தளத்திலிருந்து நாம் மாற்றும் பொழுது அது பரம திருப்தியை அடைகின்றது. யோகாஸ், நம்ம யோகாசனெல்லாம் பண்றோம் இல்லையா, அது எல்லாமே எதற்காக சொல்லப்பட்டிருக்கு? எஸ், விஜயகுமாரி மாதாஜி வாசிங், பி விஜயகுமார் பர்பட் வாசிங் 35 பொருள் வரை. ஹரே கிருஷ்ணா இல்லைங்களா அவங்க? உங்க மாதாஜி நெட்வொர்க் கரெக்டா பாத்துக்கோங்க, ஏன்னா எதுவுமே கேட்கல உங்களுக்கு, நீங்க பேசுறது கட்டுக்கட்டா. அதாங்க மாதாஜி, நெட்வொர்க் இஷ்யூவா இருக்கு, வாசிச்சா உங்களுக்கு கேட்காது மாதாஜி. ஆமா, கொஞ்சம் நல்லா வருது, அப்புறம் நல்லா வரல. ஓகே, பத்மா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
பொருளுரை பதம் 35. யோகம் புலன்களை கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அமர்தல், சிந்தித்தல், உணர்தல், விரும்புதல், மனதை குவித்தல், தியானம் செய்தல், இறுதியாக தெய்வீகத்தில் ஐக்கியமாகி விடுதல் ஆகிய தேகாபியாசங்களை கொண்ட யோக முறையை பயில்வதால் புலன்களை கட்டுப்படுத்த முடியும். புலன்கள் விஷமுள்ள பாம்புகளாக கருதப்படுகின்றன. அவற்றை அடக்குவதற்காகவே யோக முறை உள்ளது. மாறாக புலன்களை அடக்கும் மற்றொரு முறையை நாரதர் சிபார்சு செய்கிறார். இது பரமபுருஷ பகவானாகிய முகுந்தனின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடும் முறையாகும். புலன்களை செயற்கையான முறையில் கட்டுப்படுத்துவதை விட பகவானின் பக்தி தொண்டு முறை நடைமுறைக்கேற்றதும் அதிக சக்தி வாய்ந்ததுமாகும் என்று தமது அனுபவத்தின் மூலமாக நாரதர் கூறுகிறார். பகவான் முகுந்தனின் தொண்டில் புலன்களை ஈடுபடுத்துவது தெய்வீகமான முறையாகும். புலன்களுக்கு சில ஈடுபாடுகள் தேவைப்படுகின்றன. செயற்கையான புலனடக்கம் உண்மையான புலனடக்கம் ஆகாது. ஏனெனில் புலனின்பத்திற்கு ஏதேனும் சந்தர்ப்பம் கிடைத்த உடனேயே பாம்பை போன்ற புலன்கள் அவை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்கின்றனர். விஸ்வாமித்திர முனிவர் மேனகையின் அழகிற்கு அடிமையானார். இதை போன்ற பல சம்பவங்கள் சரித்திரத்தில் உள்ளன. ஆனால் சிறந்த பக்தரான ஹரிதாஸ் தாகூரரை அழகாக ஆடை அணிந்திருந்த மாயாதேவி நள்ளிரவு நேரத்தில் மயக்க பார்த்தாள். இருப்பினும் அவளால் தனது வலையில் வீழ்த்த முடியவில்லை. முக்கியமான கருத்து என்னவென்றால், பகவானின் பக்தி தொண்டு இல்லாமல் யோக முறையோ அல்லது கற்பனையான வரட்டு தத்துவமோ ஒருபோதும் வெற்றி அடையாது என்பதாகும். பலனை எதிர்பார்க்கும் செயல், அஷ்டாங்க யோகம் அல்லது கற்பனையான வரட்டு தத்துவம் ஆகியவற்றில் கலப்படமில்லாத பகவானின் தூய பக்தி தொண்டுதான் தன்னுணர்வை அடைவதற்குரிய மிகச்சிறந்த மார்க்கமாகும். இத்தகைய தூய பக்தி தொண்டு உன்னத நிலையில் உள்ளதாகும். மேலும் யோக மற்றும் ஞான மார்க்கங்கள் இத்தகைய பக்தி மார்க்கத்திற்கு கீழானவே ஆகும். தெய்வீகமான பக்தி தொண்டுடன் கீழான ஒரு முறை கலக்கப்படும் பொழுது அது தொடர்ந்து தெய்வீகமானதாக இருப்பதில்லை. அது கலப்படமான பக்தி தொண்டு என அழைக்கப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆசிரியரான ஸ்ரீல வியாசதேவர் தெய்வீக தன்னுணர்வுக்குரிய இவ்வெல்லா முறைகளை பற்றியும் இந்நூலில் படிப்படியாக விளக்குகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அதாவது நம்முடைய புலன்கள் அப்ப இந்த அஷ்டாங்க யோகம் செய்யறதெல்லாம் செயற்கை முறையா மாதாஜி? அஷ்டாங்க யோக முறை செயற்கை முறைதான். எப்படின்னா நாமளே அதை இந்த புலன்களை கட்டுப்படுத்தணுன்றதுக்கான முயற்சியில சில முத்ரைஸ் எல்லாமே வச்சு நம்ம செயல்படுத்துறோம் இல்லையா, ஃபோக்கஸ் பண்றோம். இங்க சாமானியமா ஃபோக்கஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். ஸோ இங்க ஃபோக்கஸ் பண்ண சொல்லுவாங்க, சில பேர் இங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, சில பேர் இங்க, சில பேர் ஹிருதயத்தாண்ட, சில பேர் பேக், அதாவது பார்த்தீங்கன்னாக்க மூலாதாரம், இப்படி எல்லாம் ஃபோக்கஸ் உண்டு 7 சக்கரங்கள்ல. அது அவ்வளவு சுலபமான பயிற்சியே கிடையாது. எல்லாருக்குமே அது வெற்றி கொள்ளவும் முடியாது. ஓகே, யோக பயிற்சிகள். அதே மாதிரி கர்மம் எடுத்துக்கும் பொழுது நம்ம பலன்களை எதிர்பார்க்காமல் செய்யறது இல்லையா, அந்த ஒரு செயலிலுமே நம்ம ஸ்திரப்படுத்தி கொள்ள முடியாது. எப்ப நாம அந்த மாதிரி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செயல்படுவோம் என்பது நம்மளால சொல்ல முடியாது. இந்த இரண்டுமே நமக்கு ரியலைசேஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே நாம வெறுமனே பக்தி தொண்டு ஆற்றும் பொழுது நம்மளால சுலபமாக அடைகின்றோம். எக்ஸாம்பிள், நம்ம இதுக்கு ரெண்டுத்துக்கு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. யோகில விஸ்வாமித்ர முனிவர் இல்லையா, இஸ் மகாயோகி, இவாஸ் மகாயோகி இல்லையா. அவருடைய தவ வாழ்க்கையினுடைய பலன்கள் அனைத்துமே இழந்தார் மேனகையினுடைய செயல்களால். அதன் பிறகு அந்த மாயையிலிருந்தே அவர் வெளியே பாத்தீங்கன்னா மேனகையை சபிக்க ஆரம்பிக்கிறார் அவர். ஸோ தன்னுடைய எல்லா தவ வாழ்க்கையுமே அழிந்து விட்டது. ஆனா பக்தன் அப்படி கிடையாது. ஏன்னா அவன் மனமும் புலனும் எல்லாமே இறைவனுடைய பக்தி தொண்டில் இருக்கிறது. இந்த ஞான மார்க்கத்துல நாம ஹிருதயத்துல பகவானை பார்க்கணும்னு நினைச்சு நாம பக்தி பண்றோம். ஆனா உண்மையிலே பகவான் இந்த ரூபம்தான் அப்படிங்கிறது எல்லாமே டெஃபினட்டா நம்மளால கன்ஃபார்மா எடுத்துட்டு போகவே முடியாது இல்லையா. சிலதெல்லாம் கற்பனை இருக்கலாம் இல்லையா.
ஸோ பகவானே தோன்றணும், அந்த அளவுக்கு நாம ஆஸ்டரிட்டிஸ் பண்ணணும். அப்படிப்பட்ட பக்தி வந்து மேன்மையானது. ஸோ த ஹோல் ஐடியா இஸ் வித்தவுட் டிவோஷனல் சர்வீஸ், அதாவது வெறுமனே யோக பயிற்சிகள்ல எந்த புண்ணியமும் கிடையாது. அதுல பக்தியில வந்து நிறைவடைந்தால் மட்டும்தான் அது நமக்கு தன்னுணர்வு பாதையில எடுத்துட்டு போயிட்டு கொடுக்கும், இல்லைன்னா வேஸ்ட். இப்போ இந்த ஞான மார்க்கத்திலையுமே பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ அதாவது ஞானம், தியானம் இது எல்லாமே கலந்து பக்தி வந்து ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்ச். அது ஒரு அதுல வந்து நம்ம எந்த ஸ்பெசிபிக்கான ஒரு யோகத்தை பயிற்சி செஞ்சிருக்கோன்றத வந்து நம்மளால உணர்த்த முடியாது. ஓகே, இதெல்லாமே சப்பார்ட், அதாவது இந்த பக்திக்கு கீழே இருக்கக்கூடிய இறை தொண்டு இல்லையா? அதனால அதெல்லாம் செய்யவே கூடாதுன்னு கிடையாது. ஆனா அது செய்யறது வந்து மிக கடினமானது என்பதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால வியாசதேவர் வந்து இந்த பாகவதத்தினுடைய தொகுப்பாளர் இல்லையா? வில் கிராஜுவலி டெவலப், படிப்படியாக அவர் வந்து முன்னேற்றம். ஸோ இன் தட் இஸ் ஆல் தீஸ் டிஃபரெண்ட் சிஸ்டம்ஸ் ஆஃப் டிரான்ஸ்ஜெண்டர் ரியலைசேஷன் இன் த நெக்ஸ்ட். ஸோ இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் ஸ்லோகத்திலேயே பார்ப்போம். सर्वं तत् इदम् आख्यायं यत् प्रस्तो अहं त्वया नाग जन्म कर्म रहस्यं मे भवतश्चेच्छात्मा तोषणम्. यस पुष्पा माता जी. पुष्पा माता जी वासिंगो. हरे कृष्ण माताजी, हरे कृष्ण। सर्वं तत्विदवाक्यादं यत्पृष्टो अहं त्वया नघ ஜன்ம கர்ம ரகசியம் மே பவதஸ்தாத்வதோஷணம். மொழிபெயர்ப்பு: வியாசதேவரே, நீர் எல்லா பாவங்களில் இருந்தும் விடுபட்டு இருக்கிறீர். நீர் கேட்டபடியே எனது பிறப்பு மற்றும் தன்னுணர்வுக்கான செயல்கள் ஆகியவற்றை நான் விளக்கினேன். இவை அனைத்தும் உம்முடைய சொந்த திருப்திக்கு உதவும். பொருளுரை: துவக்கம் முதல் உன்னத நிலை வரையுள்ள பக்தி தொண்டுகளின் முறை வியாசதேவரின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் முறையாக விளக்கப்படுகின்றன. முனிவர்களின் தெய்வீகமான சகவாசத்தினால் பக்தி தொண்டிற்கான விதை எப்படி ஊன்றப்பட்டது என்பதையும், முனிவர்களின் உரையாடல்களை கேட்டதால் அவ்விதை எப்படி படிப்படியாக வளர்ச்சி அடைந்தது என்பதையும் நாரதர் விளக்கியுள்ளார். இவ்வாறு கேட்டதால் நாரதருக்கு பௌதீகத்தில் பற்றற்ற நிலை ஏற்பட்டது. அச்சமயத்தில் அவரது ஒரே பாதுகாப்பாளராக இருந்த அவரது தாயாரின் மரண செய்தியை அவர் கேள்விப்பட்டார். அவர் ஒரு சிறுவனாக இருந்த போதிலும் இச்சம்பவத்தை பகவானின் கருணையாகவே அவரால் ஏற்றுக்கொள்ள முடிந்தது. மேலும் இச்சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அவர் உடனே பகவானை தேட முற்பட்டார். பௌதீக கண்களால் யாராலும் பகவானை காண முடியாது என்றாலும் அவரை காண வேண்டும் என்ற அவரது உண்மையான விருப்பம் நிறைவேற்றப்பட்டது. தூய ஆன்மீக தொண்டை நிறைவேற்றுவதன் மூலமாக எப்படி ஒருவரால் சேகரிக்கப்பட்ட கர்ம பலன்களை போக்கிக் கொள்ள முடியும் என்பதையும், அவர் எப்படி தமது பௌதீக உடலை ஆன்மீக உடலாக மாற்றிக்கொண்டார் என்பதையும் கூட அவர் விளக்கினார். ஆன்மீக உடலை பெறுவதால் மட்டுமே பகவானின் ஆன்மீக உலகினுள் நுழைய முடியும். மேலும் ஒரு தூய பக்தர் மட்டுமே பகவானின் ராஜ்யத்தினுள் நுழையும் தகுதியை பெற்றிருக்கிறார். ஆன்மீக தன்னுணர்வை பற்றிய எல்லா ரகசியங்களும் நாரத முனிவராலேயே முறையாக அனுபவித்து அறியப்படுகின்றன. ஆகவே இத்தகைய ஒரு அதிகாரியிடமிருந்து மூல வேதங்களின் அதிகமாக விவரிக்கப்படாத பக்தி வாழ்வின் பலன்களை பற்றிய சில கருத்துக்களை ஒருவரால் பெற முடியும். வேதங்களிலும் உபனிஷதங்களிலும் இவற்றுக்கான மறைமுகமான குறிப்புகள் மட்டுமே உள்ளன. அவற்றில் எதுவுமே நேரடியாக விளக்கப்படவில்லை. எனவே ஸ்ரீமத் பாகவதம் வேதங்கள் எனப்படும் மரங்களில் இருந்து பறிக்கப்பட்ட பழுத்த பழமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பக்தி பீஜ லதா இல்லையா? ஞான கர்ம தியானங்கள் எல்லாமே வந்து முழுமை அடையாத ஒன்று இல்லையா? ஒருவர் அந்த பாதைகளில் போகும்பொழுது பக்தியில அவங்களால நிறைவடைய முடியாது. அதே டைரக்ட் பக்தியில போகும்பொழுது அவங்களால வந்து பக்குவம் என்பது சுலபமாக அடைய பெறும். எவ்வாறு? இறைவனுக்கு தொண்டாற்று இல்லையா? இங்கே நாரத மகரிஷி வந்து அந்த தூய பக்தி தொண்டனுடைய விதை எவ்வாறு வந்து தோற்றுவிக்கப்படுகிறது, எவ்வாறு அதை வந்து, அதாவது ஒரு நிலத்துல வந்து நம்ம ஒரு விதை போடணும் இல்லையா? அந்த விதை அப்படிப்பட்ட விதை மாதிரிதான் நம்முடைய ஹிருதயத்திலுமே இந்த பக்தி என்னக்கூடிய விதையை வந்து
எவ்வாறு வந்து செயல்படுத்தப்படுகிறது. ஸோ பக்தி என்னக்கூடிய விதை யாரால் நமக்கு கொடுக்க முடியும்? ஒண்ணு வந்து குரு இல்லையா, அடுத்து வந்து பகவான். இந்த 2 பேரால மட்டும் தான் நமக்கு அந்த பக்தி விதையை கொடுக்க முடியும். ஆனா அதுக்கு நாம அந்த அசோசியேஷன்ல இருக்கணும். இல்லைன்னா நமக்கு வந்து ஸ்திரமற்ற ஒரு தன்மை தான் நமக்கு ஏற்படும். இந்த அங்க இருக்கிற வரைக்கும் நமக்கு, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அசோசியேஷன்ல இருக்கிற வரைக்கும் நமக்கு பக்தி மேன்மையா தேரும். ஒருவேளை அவங்க இல்லைனாக்கா ஆட்டோமேட்டிக்லி நாம பௌதிகத்துல தாவிடும். அதனால ஃபார் எ டிவோட்டி ஆல்வேஸ் அசோசியேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், சர்வீஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். எஸ்பெஷலி தீட்சை பெற்றவங்க வந்து எப்பவுமே சேவையை விட்டு அகலவே கூடாது. அது அவங்களுடைய பக்தி பாதைக்கு மிகப்பெரிய தடைக்கல். they will fall down very easily actually. ஓகே, ஸோ இங்கே நாரத மகரிஷி தன்னுடைய தாயினுடைய மரணம் இல்லையா, அந்த தாயினுடைய மரணத்தை அவர் எவ்வாறு எடுத்துக்கொண்டார்? இறைவனுடைய கருணையாக எடுத்துக்கொண்டார். ஏன்னா அவர் பக்தியில வந்து முன்னேற்றம் அடையணும், இறைவனுக்கு தொண்டுல முன்னேற்றம் அடையணும்ன்ற ஒரே ஒரு குறிக்கோளை வைத்துட்டு இருந்தார். ஸோ இப்போ இந்த இருவருமே தாயும் பிள்ளையுமே வந்து மிகவுமே வந்து கட்டுண்டவர்கள் இருவருமே, ஒருத்தர் இதுமே அன்பினால். ஸோ இப்ப தாயும் சென்று விட்ட பிறகு அவருக்கு இன்னும் வந்து அதாவது போக்கஸ்டா வந்து அவர் வந்து வெறுமனே இப்ப பக்தி தான் அப்படிங்கிற அந்த முடிவுக்கு வந்து தள்ளப்பட்டார். ஸோ அதனால இது வந்து நம்ம டைரக்டான அந்த கோணத்துல எடுத்துக்க கூடாது. ஆனா இது வந்து பக்தி தளத்திலிருந்து நாம நோக்கினால் அதனுடைய தாற்பயத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஸோ இது வந்து பக்தர்களுடைய உணர்வு, இது நம்முடைய உணர்வோ இல்ல வேற யாருடைய உணர்வோ கிடையாது. those who are experiencing இல்லையா, யார் இதை வந்து அனுபவிக்கிறார்களோ அவங்களுக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ கடின காலங்கள் என்று வரும்பொழுது வாழ்க்கையில வந்து ரிவர்சல்ஸ் சொல்லுவாங்க. ஸோ எதிர்மறை ஆன விஷயங்கள் எல்லாம் நிகழும் பொழுது வாழ்க்கையில நம்ம பக்தியில எவ்வளவு ஸ்திரப்படுத்தி கொண்டிருக்கோன்றது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனா இந்த ஒரு ஆதரவையுமே அவர் வந்து தொலைத்த பிறகு வேறு யாருமே இல்லை என்று ஆன பொழுது அப்பயுமே அவர் ஸ்ட்ராங்கா என்ன நினைச்சார்? ஆக்சுவலி அவர் வந்து எஸ் இது இறைவனுடைய கருணை அப்படின்னு நினைச்சிட்டு அவர் வந்து அதை ஏற்றுக்கொண்டார். ஸோ அதை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் இந்த இடத்துல. ஸோ இங்க so much that even a small boy could receive the death news of his mother who was only his caretaker as the blessing of the God இல்லையா. உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி, இதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி தான் பிரபுபாதருமே வந்து எடுத்துட்டார். அவருடைய வியாக்கியானங்கள் எல்லாம் அவருடைய மனைவி வந்து காஃபி பவுடருக்கும் அதுக்கப்புறம் பிஸ்கெட்டுக்காக வந்து எடை போட்டு வித்த பிறகு நான் உனக்கு காஃபி முக்கியமா இல்ல வந்து இந்த பக்தி முக்கியமா, நான் முக்கியமான்னு கேட்கும்போது எனக்கு காஃபி தான் சொல்லிடுவாங்க அவங்க. அதனால அந்த அதே வந்து ஒரு வாய்ப்பா எடுத்துட்டு அவர் வீட்டை விட்டு வெளியேறி விடுகிறார். அதுதான் அவர் கடைசியாக வீட்டுக்கு சென்றது ஆக்சுவலி. ஓகே, ஸோ அந்த மாதிரி இட் இஸ் லைக் இன்டெலிஜென்ஸ், பேஸ்ட் ஆன் த இன்டெலிஜென்ஸ். ஏன்னா இவ்வளவு ஆண்டுகளுமே குடும்பத்திற்காக நாம செய்தாச்சு இல்லையா. இனிமே அவர்களெல்லாம் இறைவன் பார்த்துப்பார் அப்படிங்கிற அந்த உணர்வு கொண்டு அவர் வந்து செய்தார். ஆனா இதை நாம இந்த கலியுகத்துல இதை அப்ளை பண்ணக்கூடாது. we should think about that. okay, so மேலும் the result of such hearing is a detachment இல்லையா, was only character. At once he took the opportunity to search out the Lord. அதுக்கப்புறம் வந்து இறைவனை தேட ஆரம்பிச்சார். the sincere urge அப்படின்னா அவருக்கு உத்வேகம், எப்படிப்பட்ட உத்வேகம்? சீரியஸ் ஆனது. அதாவது இதை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற அந்த ஒரு உத்வேகம். for having an interview with the Lord was also granted to him. அதுக்கப்புறம் வந்து இறைவனோட அவருக்கு அந்த பாஷை. although it is not possible for anyone to see the Lord with mundane eyes இல்லையா, நம்மளால வந்து இறைவனை காண முடியாது. இறைவனே கருணை வைத்தால் மட்டும்தான் இறைவன் அடுத்தவங்களுக்கு வந்து தரிசனம் கொடுப்பார், இல்லைன்னா கிடையாது. இதுதான் உண்மை. he also explained, அல்லது ஒரு தூய பக்தர் அவருடைய வேண்டுதலால பகவான் வந்து அவருடைய ரூபத்தை வந்து அவருக்கு தரிசனம் கொடுப்பார், இல்லை என்றால் இறைவனை நாம காண முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட கண்கள் கிடையாது நமக்கு. he also explained how by execution of pure transcendental service one can get rid of the fruitive activities of accumulated work and how he has transformed his material body into a spiritual one. அதனால தூய பக்தி தொண்டு ஒருத்தர் யார் வந்து செயல்படுத்துகிறார்களோ அவர்கள் இந்த பௌதீக அதாவது பௌதீக உலகத்துல ஆற்றப்படக்கூடிய இந்த பௌதீக செயல்களுடைய பலன் கருதும் செயல்கள்ல இருந்து அவங்க வந்து விடுதலை பெறுவாங்க. மேலும் வந்து அவருடைய உடல் வந்து தெய்வீகமாக மாற்றம் பெறும். The spiritual body is alone able to enter into the spiritual realm of the Lord இல்லையா. அந்த நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆன்மா தான் ஸ்பிரிச்சுவல் பாடி.
அது மட்டும்தான் வந்து மேலிருக்க உலகத்திற்கு செல்லும். And no one can but a pure devotee is eligible to enter into the kingdom of God. ஸோ அதாவது ஒரு தூய பக்தரால வந்து பகவானுடைய திருநாட்டை வந்து அடைய முடியும். ஆல் த மிஸ்ட்ரீஸ் ஆஃப் டிரான்ஸ்ஜென்டல் ரியலைசேஷன் ஆர் டியூலி எக்ஸ்பீரியன்ஸ் பை நாரத முனி. இல்லையா, எல்லாமே வந்து நாரத முனியால வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதனால therefore by hearing such an authority one can have some idea of the results of the devotional service, which are oddly delineated even the original text of the Vedas. இல்லையா, அவரால வந்து இந்த தெய்வீகமான உணர்ந்தறிதல் இல்லையா, அது எல்லாம் யாரால வந்து இதெல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கு, நாரத மகரிஷியால இது எல்லாமே வந்து அவருடைய வாழ்க்கையில இதை வந்து பார்த்திருக்கார். அண்ட் தேர்ஃபோர் அப்படிப்பட்ட நபரிடத்திலிருந்து நாம் இந்த பாகவதத்தை, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அத்தாரிட்டி ஹியரிங், பாகவதம் எதை பத்தி சொல்றது, பகவானுடைய ரூபம், நாமம், அடுத்து வந்து புகழாரங்கள், செயல்பாடுகள், இது எல்லாமே வந்து நாம கேட்க ஆரம்பிக்கும் பொழுது which are hardly delineated even the original text of the Vedas. இதெல்லாம் வேதங்கள்ல வந்து சொல்லப்படலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்க ஒரிஜினல் டெக்ஸ்ட் ஆஃப் த வேதாஸ் இது hardly delineated even which are hardly delineated even in the original text of the Vedas. It is அதாவது hearing from the higher authority, that is very very important. இங்க நாரத மகரிஷிலேருந்து யாரு, வியாசதேவர் வந்து கேட்டு இருக்கார். ஸோ இதையே வந்து நம்ம இந்த வேத சாஸ்திரங்களை பார்க்கும் பொழுது இந்த ரியலைஸ்டு நாலேஜ் வந்து நம்ம வந்து சுலபத்துல பெற முடியாது. வெறுமனே வேத சாஸ்திரங்கள் வந்து ஏற்றப்பட்ட அந்த ஒரு ஞானத்தை மட்டும்தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அது வந்து இப்ப எப்படி நம்ம கிளாஸ்ல இருந்தா படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, தட்ஸ் இட். ஸோ இதை வந்து நம்ம படிச்சு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா அனுபவம் என்பது நம்மள ஆத்ம லெவல்ல இருந்து நம்ம அதை வந்து உணர முடியும். ஓகே, ஸோ இந்த வேதாஸ் அண்ட் உபநிஷத் there are only indirect hints of to all this. ஏன்னா நிறைய குளோரிஃபிகேஷனே இல்லை. அதனால தான் இப்போ நாரத மகரிஷி வந்து வியாசதேவருக்கு சொல்றார், ஸ்டார்ட் குளோரிஃபைங் த சுப்ரீம் லார்ட். அதுதான் ரொம்ப முக்கியம். இறைவனுடைய புகழாரங்கள் தான் வந்து மிக மிக முக்கியமான ஒன்று. ஸோ அது ஏன்னா வேத சாஸ்திரங்கள் எல்லாமே வந்து டைரக்ட் கிடையாது, எல்லாமே இன்டைரக்டா இருக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ நத்திங் இஸ் டைரக்ட்லி எக்ஸ்பிளைன்ட் தேர். இதுதான் வந்து தவறு என்பதை வந்து இந்த இடத்துல சுட்டி காட்டுகிறார். அண்ட் தேர்ஃபோர் ஸ்ரீமத் பாகவதம் இஸ் த மெச்சூர் ஃப்ரூட் ஆஃப் ஆல் வேதிக் லிட்ரேச்சர்ஸ். ஸோ அதாவது ரைப் அண்ட் ஃப்ரூட், பழுத்த பழம் அப்படின்னு சொல்லுவாங்க பாகவதம். இன்னொன்று வந்து வேதாந்த சூத்திரத்தினுடைய வியாக்கியானம் இதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வேத அந்திர சூத்திரம். ஸோ இப்படி நிகம கல்பதரோ பலிதம் கலம் இல்லையா, சுகமுகா திரவியம் அமிர்தம் பிபத பாகவதம் ரசமாலயம் இல்லையா, வருதான் அந்த பாட்டு, அந்த ஸ்லோகம் முகூர் புவி பாவுகாக இல்லையா. ஸோ அது மாதிரி இந்த பாகவதம் என்பது ஒரு ரைப் அண்ட் ஃப்ரூட், பழுத்த பழம் அது இல்லையா. இப்போ மாம்பழம் கூட பழுத்த பிறகு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டா, அதே வந்து பாதி பழுத்து பாதி காயா இருந்தா அதை நம்ம கட் பண்ணாலும் அது வேஸ்டா போயிடும். ஆனா இங்க பாகவதம் என்பது முழு பழுத்த பழம், அதுவும் வந்து குறையில்லாத பழம். அதனாலதான் அதுக்கு அமலம் புராணம் என்று பெயர். ஸோ இந்த பாகவதம் முழுவதுமே வந்து இறைவனுடைய புகழாரங்கள், செயல்கள், லீலைகள், இதை பற்றி மட்டும்தான் எடுத்துரைக்கப்பட்ட. ஓகே, அதை கேட்டு கேட்டு நாம கலங்கப்பட்ட வந்து, அதாவது மலை போல் இருக்கக்கூடிய கலங்கம் நம்ம ஹிருதயத்துல. ஏன்னா இது ஒரு ஜென்மம். இன்னைக்கு காலையில அந்த சாண்டிங்னுடைய மகிமைக்கு ரிலேட்டடான ஸ்லோகங்கள் தான் இருந்தது. ஸோ அதுல வரும் பொழுது பிரபுபாதர் ஒன் ஆஃப் த இதுல வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, பகவானுடைய திருவடிகள் வந்து, தாமரை திருவடிகள் வந்து அதாவது தேன் போன்றது. ஸோ நாம் எல்லாருமே நம்முடைய மனது என்பது வண்டு, அதாவது வண்டுன்றதை விட இது சொல்லலாம் தேனி போன்றது. இந்த தேனி என்ன பண்ணும், எப்பவுமே இட் வில் கோ நியர் த ஹனி இல்லையா. ஸோ அது ஒவ்வொரு மலர்ல இருக்கக்கூடிய அந்த தேனை வந்து அது பருக ஆரம்பிக்கும். அது போல பக்தர்களாகியவர்கள் அவர்கள் வந்து அவர்களுடைய மனசு எப்படிப்பட்டது, இது ரூப கோஸ்வாமி வந்து இன்னொரு இடத்துலயுமே அவர் சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்கார், அதாவது தேவர்களுக்கும் கிடைக்க பெறாத அதாவது பெறாத ஒன்றுதான் பகவானுடைய திருவடி இல்லையா. நாம் எல்லாரும் புண்ணியங்கள் செய்து தேவ உலகத்திற்கு போறோம். ஆனா அங்க போனா கூட நமக்கு வந்து இறைவனுடைய திருவடியை தரிசிக்கிறதுக்கான மார்க்கம் கிடையாது. நம்மளை காட்டிலும் தேவர்கள் மேன்மையானவர்கள் இல்லையா, அவங்க சத்துவத்திலே நிலை பெற்று இருக்கிறவர்கள்.
நாம ரஜோ தமசிக்ல தான் நிறையவே வந்து உழண்டு கொண்டிருப்பவர்கள். அப்படிப்பட்ட தாமரை திருவடிகள் இல்லையா, அந்த திருவடிகள்ல வந்து தான் ஒரு தூசியாக வேண்டும் என்று இல்லையா. ஸோ நம்ம இதுல கூட சிஷ்டாஷ்டகத்துல கூட வருது இல்லையா. ஸோ ஐ நந்தனா தனுஜா கிங்கரம் பதிதம் வாம் விஷமே பவாம்புதம் கிருபயா தவ பாத பங்கஜா சித தூளி சத்ரிஷம் விசிந்தயா. சிஷ்டாஷ்டகத்துல சைதன்ய மகாபிரபு ரொம்ப அழகா பாடியிருக்கார் இல்லையா. இதெல்லாமே உணர்ந்தறிய வேண்டிய ஒன்று. இந்த பாவங்கள் எல்லாமே நாம வந்து ஜஸ்ட் லைக் தட் நம்ம வந்து கற்பனையால எடுத்துட்டு போகவே முடியாது. பக்தி என்பது இட் இஸ் ஆப்போசிட் டு த ட்ரீம். பக்தி என்பது பிராக்டிக்கல். பக்தி என்பது செயல்படும் விதம். பக்தி இஸ் த வே ஆஃப் லைஃப். ஓகே, அது எல்லாமே நம்ம எப்படி எடுத்துட்டு போறோமோ அவ்வாறே நமக்கு வந்து பகவானுடைய கருணையும் கிடைக்கும். ஸோ வெறுமனே ஏட்டுக்கல்வியில மட்டும் படிச்சு நம்மளை வந்து பக்தி வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. when we put our actions, நாம செயல்பட ஆரம்பித்தால் பக்தியில ஆட்டோமேட்டிக்கலி வந்து அந்த பக்தியினுடைய மகத்துவத்தை நம்முடைய செயல்கள் மூலம் நம்மளால உணர முடியும். வித்தவுட் ஆக்ஷன்ஸ் கண்டிப்பா நமக்கு அதை புரிஞ்சிக்க முடியாது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆக்சுவலி. ஓகே, ஸோ தஸ் அட்ரஸிங் வியாசதேவா ஸ்ரீல நாரத, அதாவது ஏவம் சூத உவாச்ச, சூத கோஸ்வாமி சொல்றார் யாருக்கு, நைமிஷாரண்யத்துல இருக்கக்கூடிய ரிஷிமுனிகளுக்கு. ஏவம் சம்பாஷயா பகவான் நாரதோ வாசவி சுதம் ஆமந்த்ரயா வீணாம் ரணயம் ரணயயோ யத்ரிக்ஷோ முனிஹி இல்லையா. ஸோ சத்தியவதியினுடைய மகனாக இருக்கக்கூடிய வியாசதேவருக்கு வந்து இவ்வாறாக இல்லையா அதை வந்து எடுத்துரைத்து அவரும் வந்து வீணாபாணி வந்து அவர் வந்து அந்த இடத்தை விட்டு செல்கிறார் என்று அர்த்தம் இந்த இடத்துல. ஸோ அட்ரஸிங் வியாசதேவா ஸ்ரீல நாரத முனி டுக் லீவ் ஆஃப் ஹிம், அவரிடத்துல விடை பெற்று அவர் அந்த இதை வந்து வீணையை வந்து வீணாவை வாசிச்சுட்டு அந்த இடத்துல வந்து அவரே வந்து ஃப்ரீவில் இல்லையா, எல்லா இடத்துலையுமே அவர் சுத்தக்கூடியவர் தான். அதன் பிரகாரம் அவர் வந்து கிளம்பி போயிடுறார் ஆக்சுவலி இல்லையா. ஸோ இங்கே நான் உங்களுக்கு இந்த பக்தியினுடைய மகத்துவம் பத்தி தான் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ பக்தி என்பது எவ்வாறு அடைய பெறுவது, வாட் வே வி கேன் அச்சீவ் இல்லையா. இதற்கான கேள்விகள் சிலது எல்லாமே வந்து ரொம்ப அழகா இருந்தது. அதாவது வாட் டஸ் இட் மீன்ஸ் டேக்கிங் ஷெல்டர் அட் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட் இல்லையா. அதாவது இறைவனுடைய திருவடிகள்ல நாம வந்து தஞ்சம் புகுவது என்பது என்ன இல்லையா, அது என்ன நமக்கு அப்படின்னாக்கா, நம்ம இறைவனுடைய நாமங்களை சொல்வதுதான் நாம இறைவனுடைய திருவடிகள்ல தஞ்சம் புகுவது. இறைவனை வந்து புகழாரங்கள் சூட்டுவதுதான் நாம இறைவனுடைய திருவடிகள்ல வந்து தஞ்சம் புகுவது இல்லையா. ரொம்ப ஆனா அதை எப்படி செய்யணும், வித் அட்மோஸ்ட் கேர் இல்லையா. அதுக்கு தான் முதன்மை ஸ்தானமாக நம்ம வழங்க வேண்டும். அதன் பிறகுதான் எல்லாமே அனைத்துமே நம்முடைய கடமைகளாக ஆற்றி வந்து பலன்களை அவருடைய பாதங்கள்ல சமர்ப்பித்து நாம வந்து இறைவனுடைய தொண்டுல நாம ஈடுபட வேண்டும். இந்த ரெண்டு கண்டிஷன் தான் நம்ம வாழ்க்கையில நாம பரிபாலிக்க வேண்டியது. சொல்றது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனா அதை நாம பரிபாலிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா. ஸோ மெடிடேட்டிங் ஆன் த லோட்டஸ் ஃபீட். இப்போ நம்ம எத்தனையோ ஜென்மங்கள் இல்லையா, இந்த மனசு வந்து கலங்கப்பட்டது. ஆனா அது வந்து அந்த கலங்கம் வந்து எத்தனையோ அன்லிமிட்டெட் பேர்ட்ஸ் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருப்போம் இல்லையா, எத்தனையோ வாட்டி பிறந்திருப்போம், கணக்கில் அடங்காத அந்த மாதிரி பிறப்பு என்பது எடுத்திருப்போம். அதனால ஒவ்வொரு பிறவிலையுமே நாம் எவ்வளவு அழுக்குகளை வந்து சேர்த்து வச்சிருக்கோமோ இல்லையா கூட்டத்துல. ஸோ எல்லாமே வந்து ஒரு பெரிய மலை போல இருக்கு நம்ம ஹிருதயத்துல. அவ்வளவு சீக்கிரத்துல வந்து அந்த அழுக்க வந்து நம்மளால துவட்ட முடியாது இல்லையா. அதாவது அதை வந்து தூரமாக விலக்கி வைக்க முடியாது. இட் வில் டேக் டைம். அதுக்குதான் பக்தி தொண்டு பண்ண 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 அது வந்து கரைய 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 அது வந்து நம்ம கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சிடும். மலை போல இருக்கக்கூடிய அந்த அழுக்கு கூட வந்து பனி போல வந்து விலக ஆரம்பிக்கும். அதனால நாம் எப்பொழுதுமே தூய பக்தி ஆற்றுவதற்கு நம்மளை நாம ஈடுபடுத்தி கொள்ளணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கு ஒரு அனாலஜி சொல்லியிருந்தாங்க ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல நான் கேட்டப்போ. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எல்லாருமே கத்திரி வெயில்னு சொல்லுவாங்க இல்லையா, அக்னி நட்சத்திரம். அப்போ நம்ம மத்தியான காலத்துல நம்ம தெரியாம வெளியே போயிட்டோம்னா என்ன ஆகும்னாக்கா, அப்படியே வேர்த்து அப்படியே போட்டுரும். ஒரே ஒரு ரோடு கூட நம்ம கடந்திருக்க மாட்டோம் இல்லையா. அப்புறமா நம்ம ஒரு சடன்னா ஒரு பெரிய மரம் நமக்கு கிடைச்சுனாக்கா, அந்த மரத்துக்கு கீழே போய் நின்ன உடனே நமக்கு இமீடியட்டா நமக்கு வந்து அந்த வெப்பத்துல இருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைச்ச மாதிரி இருக்கும் இல்லையா. அது போலதான் இந்த புவி வாழ்க்கை என்பது நாம அந்த அடர்ந்த வெயில்ல வந்து
நம்மளை வந்து வேர்த்து விறுவிறுக்க இருக்கக்கூடிய அந்த வெயில நாம வந்து நடந்து செல்வது போன்றதுதான் நம்முடைய வாழ்க்கை. ஆனா அந்த வழியில வரக்கூடிய ஒரு நமக்கு அந்த நிழல் தரக்கூடிய அந்த மரம் தான் வந்து இறைவனுடைய திருவடிகள். அந்த திருவடிகளை நாம் சேர்வது எப்படின்னா அவருக்கு திருத்தொண்டு புரியுது. ஓகே, இது ஒரு எக்ஸாம்பிள் நாம எடுத்துக்கணும். ஸோ பக்தர்கள் எப்படின்னா அவங்களுக்கு பௌதீகத்தினுடைய செயல்பாடுகள் மீது அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. வெறுமனே ஆன்மீகத்தில் மட்டும்தான். இதற்கு உதாரணம் நாரத மகரிஷி, அடுத்தது பிரகலாத் மகாராஜ், அடுத்து வந்து துரு மகாராஜ். இவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாமே நாம படிச்சிருக்கோம். They are all totally into the devotion. இல்லையா? So every living entity is anxious for full freedom because that is his transcendental nature. அதுதான் அவனுடைய பண்பு கூட. உண்மையிலே நாம் எல்லாருமே ஃப்ரீயா இருக்கணும்னு தான் நினைப்போம் இல்லையா? பகவான் வந்து சுதந்திரமானவர். அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பண்பு நம்ம கிட்ட சிறிய அளவுல இருக்கு. அது வந்து நம்ம அந்த சிறிய அளவுல இருக்கிறத வந்து நாம பெரிய அளவுல உபயோகப்படுத்தணும்னு நினைப்பணும். அண்ட் திஸ் ஃப்ரீடம் இஸ் ஒப்டைன்ட். ஆனா அப்படிப்பட்ட ஒரு தெய்வீகமான அந்த நிலை வந்து நம்ம வந்து சுதந்திரத்தை அடையணும்னா பகவானுடைய திருவடிகளை வந்து நாம தொண்டு புரிந்தால்தான். 2 விதமான சுதந்திரம். நாம அன்றாட வாழ்க்கையில வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது எது? பௌதீக சுதந்திரம். ஆனா அது சுதந்திரம் என்ற பெயர்ல நாம என்ன பண்றோம்? மேலும் மேலும் கட்டுண்ட நிலை ஏற்படுத்தக்கூடிய செயல்கள்ல நாம ஈடுபடுத்திண்டே போய் கர்ம விளைவுகளுக்காக நாம வந்து காத்துட்டு இருக்கோம். மீண்டும் மீண்டும் அடுத்த பிறவி நமக்கு என்னன்றது வந்து இப்ப நாம செய்யக்கூடியதும் இதுக்கு முந்தையில என்ன பெண்டிங் இருந்ததோ எல்லாம் சேர்த்து வச்சு நாம அனுபவிக்க வேண்டியிருக்கு. ஆனா அதே வந்து தெய்வீக சுதந்திரம் என்பது என்னன்னா ஆன்மாவுக்கு விடுதலை கொடுப்பது. அந்த தெய்வீக சுதந்திரம் எவ்வாறு நாம் அடைய பெறுவோம்? நாம பக்தியில நாம ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுதுதான். ஓகே, இறைவனுக்கு தொண்டாற்றும் பொழுது மட்டும்தான் நமக்கு அது கிடைக்கும். இல்லைன்னா இறைவனுடைய பிரதிநிதிக்கு வந்து நாம தொண்டாற்றும் பொழுது இல்லையா, குருவிற்கு தொண்டாற்றும் போதும், அடுத்து வந்து இறைவனுக்கு. ஏன்னா குருவே வந்து நமக்கு என்ன சொல்லி கொடுப்பார்? இறைவனுக்கு எவ்வாறு தொண்டாற்றுவது என்பதை அவர் எடுத்துரைப்பார். அந்த வார்த்தைகளை சிறமேற்கொண்டு நாம வந்து செயல்படணும். நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் என்ன செய்தார்? மேற்கத்திய நாடுகள்ல சென்று இறைவனுடைய இந்த பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு போனார் இல்லையா? அதையே தான் நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் வந்து செய்தார், அவருடைய குரு சொன்னதை. அந்த மாதிரி குரு சொன்ன வார்த்தையை வந்து தட்டாம வந்து எடுத்துட்டு செய்யறது. அவ்வாறு வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலே நம்ம பக்குவத்தை வந்து அடைந்து விடுவோம். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை எதுவோ அதை நாம கண்டிப்பா செய்யணும். ஆனா எந்த பலனையுமே எதிர்பார்க்காம இந்த ஒரு ஆட்டிடியூடை நம்ம டெவலப் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கலி நாம பக்குவத்துக்கு வருவோம். எஸ், இந்த போப்பட் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. நானே வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. யாராகும் வேற? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி ஆர் விஜயகுமார் வாசிக்கட்டுமா? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க, யாராவது வாசிங்க. 38 பர்ஃபெக்ட் தானே படிக்கணும் நானு? 37 38 இல்ல, அடுத்து 37மா. சரி, ஓகே, படிக்கிறேன். ஒவ்வொரு ஜீவராசியும் முழு சுதந்திரத்தை தேடி அழைக்கிறான், ஏனெனில் அது அவனுடைய இயல்பாகும். மேலும் இச்சுதந்திரத்தை பகவானின் பக்தி தொண்டினால் மட்டுமே அடைய முடியும். பகீரங்க சக்தியின் மாயைக்குட்பட்டு தான் சுதந்திரமானவன் என்று ஒவ்வொருவரும் நினைக்கின்றனர். ஆனால் உண்மையில் அவன் இயற்கையின் விதிகளால் கட்டப்பட்டிருக்கிறான். ஒரு பந்தப்பட்ட ஆத்மாவால் இவ்வுலகிலும் கூட ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சுதந்திரமாக செல்ல முடியாது. ஒரு உலகிலிருந்து மற்றொரு உலகிற்கு செல்வதை பற்றி என்னவென்று சொல்வது? ஆனால் நாரதரை போன்ற பூரண சுதந்திரம் பெற்ற ஆத்மா எப்பொழுதும் பகவானின் பெருமைகளை பாடுவதில் ஈடுபட்டிருக்கிறார். அத்தகைய ஒருவர் பூமியில் மட்டுமல்லாமல் பிரபஞ்சத்திலும் ஆன்மீக உளவிலும் கூட சுதந்திரமாக சஞ்சரிக்கிறார். அவருடைய பூரண சுதந்திரத்தை நம்மால் கற்பனை செய்து மட்டுமே பார்க்க முடியும். அவருடைய சுதந்திரம் பகவானுடையதற்கு ஒப்பானதாகும். அவர் இப்படி பிரயாணம் செய்வதற்கு காரணமோ அல்லது கட்டாயமோ கிடையாது. மேலும் சுதந்திரமான அவரது பிரயாணத்தை யாராலும் தடுக்கவும் முடியாது. அதே போலவே தெய்வீகமான பக்தி தொண்டு முறையும் கூட சுதந்திரமானதாகும். எல்லா விதிமுறைகளையும் நிறைவேற்றும் ஒருவனிடம் பக்தி எழவும் கூடும், எழாமலும் போகக்கூடும். அதே போலவே பக்தனின் சகவாசமும் சுதந்திரமானதே ஆகும். ஒருவர் அதை பெரும் பாக்கியசாலியாக இருக்கக்கூடும், அல்லது ஆயிரக்கணக்கான முயற்சிகளுக்கு பிறகும் அதை பெறாமலும் இருந்துவிடக்கூடும். எனவே பக்தி தொண்டின் எல்லா நிலைகளிலும்
சுதந்திரம்தான் முக்கியமான அச்சாணையாக விளங்குகிறது. சுதந்திரம் இல்லாமல் பக்தி தொண்டை செய்ய முடியாது. சுதந்திரத்தை பகவானிடம் ஒப்படைத்து விடுதல் என்பது பக்தன் எல்லா விஷயங்களிலும் பிறரை சார்ந்தவனாக இருக்கிறான் என்பது ஆகாது. கண்ணாடியை போலுள்ள ஆன்மீக குருவின் வாயிலாக பகவானிடம் சரணடைவதே வாழ்வின் பூரண சுதந்திரத்தை பெறும் முறையாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், உண்மையிலேயே நாம் எப்ப சுதந்திரமான நிலையை அடையிறோம் சொல்லுங்க? ஆத்மாவுடைய சுதந்திரம் தான் உண்மையான சுதந்திர நிலை. ஆத்மா எப்பொழுது தெய்வீக நிலையை அடைகிறதோ அப்ப அது உண்மையான சுதந்திரத்தை அடைகிறது, பூரண சுதந்திரம். மேலும் பேரானந்தத்தில் அது திளைக்கிறது. எது வரைக்கும் நாம பௌதிக தளத்திலிருந்து பௌதிக நிலையில சுதந்திரம் என்று எண்ணிக்கொண்டு நாம் ஆற்றுகின்றோமோ அதை நாம மேலும் மேலும் என்ன பண்றோம், அந்த ஆன்மாவை கட்டுண்ட நிலையில இருக்க வைக்கக்கூடிய அத்தகைய நிலையில தான் நாம் ஏற்படுத்தி கொடுக்கிறோம். இந்த இடத்துல நாரத மகரிஷி எல்லா இடத்துலயுமே அவர் சுதந்திரமாக செல்பவர். ஆனால் அவருடைய நிலை எப்படிப்பட்டது? தெய்வீக நிலை. அவருடைய அந்த நோக்கம் என்ன? அந்த மாதிரி அவர் செயல்படுறதுக்கான நோக்கம் என்ன? பக்தியை அடுத்தவங்களுக்கு வழங்கறதுக்கு தான். ஸோ இஸ் இன்டென்ஷன் இஸ் த சர்வீஸ் டு த லார்ட். ஸோ அப்படிப்பட்ட நிலையில வரும்போது நாம பூர்ண சுதந்திரத்தை நாம் அடைகிறோம். எது வரைக்கும் நாம் அந்த நிலையை அடையவில்லையோ, அதாவது நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தையுமே நாம பக்குவப்படுத்தலையோ, அது வரைக்கும் நாம கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். சுதந்திரம் என்பது நமக்கு கிடையாது. நாம நினைக்கலாம் நாம சுதந்திரமா இருக்கோன்ட்டு, ஆனா உண்மையிலே நாம சுதந்திரம் கிடையாது. அஹோ தேவர் ஷீர்தன்யோ அயம் யத் கிரீதம் சரணாகதன்வஹ சரண் சரண் கதான்வனஹ காயன் மாத்யன் இதம் தந்திரயா ரம்யதி ஆதுரம் ஜெகத். எஸ், வேற யாராவது வாசிங்கோ? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீல நாரத முனிவர் பரமபுருஷ பகவானின் செயல்களை புகழ்வதால் அவருக்கு எல்லா புகழும் வெற்றியும் உண்டாகட்டும். பகவானை துதிப்பதால் அவர் தாமே மகிழ்ச்சி அடைவதுடன் பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா துன்பப்படும் ஆத்மாக்களுக்கும் உற்சாகத்தையும் ஊட்டுகிறார். பொருளுரை. பகவானின் உன்னத செயல்களை புகழ்வதற்காகவும் பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளின் வருத்தத்தையும் அகற்றுவதற்காகவும் நாரதர் தமது வீணையை வாசிக்கிறார். இங்கு பிரபஞ்சத்தில் உள்ள எவரும் மகிழ்ச்சியாக இல்லை. மகிழ்ச்சி என்று கருதப்படுவது மாயையின் பொய்த்தோற்றமாகும். பகவானின் மாயா சக்தி மிகவும் உறுதியானது ஆகும். இதனால் அசுத்தமான மலத்தில் வாழும் பன்றி கூட தான் மகிழ்ச்சியுடன் இருப்பதாக நினைக்கிறது. ஜட உலகில் யாராலும் உண்மையான மகிழ்ச்சியுடன் இருக்க முடியாது. துன்பப்படும் ஜீவராசிகளுக்கு ஆத்ம ஞானத்தை புகட்டுவதற்காக ஸ்ரீல நாரத முனி எல்லா இடங்களிலும் சஞ்சாரம் செய்கிறார். அவர்களை திரும்பவும் பகவானிடம் அழைத்து செல்வதுதான் அவரது நோக்கமாகும். நாரதரின் அடிச்சுவடுகளை பின்பற்றும் பகவானின் உண்மையான பக்தர்களின் நோக்கமும் அதுவே ஆகும். ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டத்தின் நாரதருக்கும் வியாசருக்கும் இடையான உரையாடல் எனும் தலைப்பை கொண்ட 6ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இவ்வாறு நிறைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது நம்ம கண்டிப்பா இது ஒரு டிபேட்டா கூட எடுக்கலாம் இல்லையா? நம்ம எப்பெல்லாம் கோயிலுக்கு போறோமோ, எப்பெல்லாம் அந்த சங்கீர்த்தனத்துல நம்மளை ஈடுபடுத்திக்கிறோமோ, நம்மளை நாம மறக்கிறோம் இல்லையா? அங்கே ஆனந்தம் என்பதும் உண்டு. வி ஆர் டோட்டலி இந்த அந்த டிரான்ஸ்டெண்டல் பிளஷர் இல்லையா? வி ஆர் நாட் குவாலிஃபைட். நாம தனித்து இருக்கும் பொழுது நம்ம வீட்லயே உட்கார்ந்து அந்த ராகத்தை பாடும்போது அவ்வளவு பெருசா நமக்கு எஃபெக்டா தெரியாது இல்லையா? வீட்லயே கூட நம்ம சில பாடெல்லாமே நம்ம பாடுவோம் இல்லையா? காலையில நம்ம குரு அஷ்டகம் பாடுறோம், அடுத்து நரசிம்ம ஆரத்தி பாடுறோம், அதே மாதிரி துளசி ஆரத்தி பாடுறோம். ஆனா அதே நம்ம தனித்து பாடும்போது நமக்கு ஆனந்தம் என்பது ஒரு 1% 2% தான் வரும். பிகாஸ் நம்முடைய தெய்வீகமான நிலை அந்த அளவுக்கு மேன்மையான கிடையாது. ஆனா அதே அங்கே பக்தர்கள் கூட்டத்தோடு நாம இணையும் பொழுது நம்முடைய மனசு அவ்வளவு ஆனந்தத்தை வழங்கும். ஸோ உண்மையிலே அங்க என்ன இருக்கு? ஆக்சுவலி பகவானுடைய கருணை இருக்கு, குரு பரம்பரானுடைய கருணை இருக்கு இல்லையா? த கிரேட் டிவோட்டிஸ், ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆஃப் த லார்ட், அவங்களுடைய கருணையால நம்ம இது எல்லாமே உணர்வதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு வழங்கப்படுகிறது. ஸோ இங்கே நாரத மகரிஷி கூட அந்த வீணையை வாசிச்சு பகவானுடைய புகழாரங்கள் பாடுவதே இந்த பிரபஞ்சத்துல கட்டுண்ட நிலையில இருக்கக்கூடிய எத்தனையோ ஜீவன்களுக்கு வழி காட்டுவதற்காகத்தான். ஸோ ஒரு பிரதிநிதி அவனுடைய முதன்மையான சேவை அதுதான். அடுத்தவங்க இந்த இந்த பிரபஞ்சத்துல எவ்வளவு சங்கடப்பட்டு இருக்கோன்றத உணர்றது தூய பக்தனால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும்.
ஸோ நம்மளை சுத்தி நம்ம இந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த சாண்டிங் பண்றதுனால, நமக்கு இறைவன் நாமங்கள் சொல்றதுனால நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே அவங்க சங்கடத்துல இருக்காங்கன்றத வந்து நம்ம டக்குன்னு புரியறதுக்கான அந்த காரணம் என்னன்னாக்கா, அந்த அந்த சாண்டிங் தான் நமக்கு அதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது இல்லையா? நம்மளை சுத்தி என்ன நிகழ்றது, எது சரியானது எது தவறானது என்றது எல்லாமே நம்மள புரிய வைக்குது இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை நம்ம கிட்ட வந்து ஏற்படுத்துறது எது? இறைவனுடைய நாமங்கள் தான், அவருடைய கருணை தான், குரு பரம்பரானுடைய கருணை தான். சோ அது அது இந்த வேறுபாடு காண முடியாத நிலையில இருக்கிறவங்க எல்லாம் யாரு? பௌதிகவாதிகள் இல்லையா? பன்றி கூட சந்தோஷமா தான் இருக்குன்னு நினைக்குது, ஆனா அது குட்டையில ஊறிண்டே தான் இருக்கு. அந்த குட்டை வந்து நாம தூரத்துல இருந்து பார்க்கும் பொழுது நமக்கு அது அதனுடைய நாற்றம் மற்றும் அந்த அந்த ஃபில்தி ஏரியா வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு பிடிக்காது. ஆனா அது பன்றிக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. ஏன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் அஜ்ஞானம் இல்லையா? நமக்கு ஒரு புத்தி எனக்கூடியது வந்து எக்ஸ்ட்ராவா பகவான் கொடுத்துருக்காரு இல்லையா? இந்த மனம் கொண்டு நாம் அதை வந்து யோசிக்கிறோம். ஆனா அந்த பன்றிக்கு அது கிடையாது. அதுக்கே உரித்ததான இன்டெலிஜென்ஸ் வந்து மிக மிக வெரி வெரி லெஸ். அந்த இன்டெலிஜென்ஸ் வச்சுதான் அதனுடைய வாழ்க்கை தரம் இல்லையா? அதுவே கிரேட் இன்டெலிஜென்ஸ் அந்த பன்றிக்கு. நமக்கு அப்படி கிடையாது. மனிதனுக்கு வந்து டிஃபரெண்டா கொடுத்துருக்காரு. அதனாலதான் நாம அதை கரெக்டான ஒரு வகையில வந்து உபயோகப்படுத்திக்கணும். ஸோ எல்லாருமே வந்து நாரத மகரிஷி in order to enlighten the miserable inhabitants wanders everywhere. அவர் எல்லா இடத்துலயுமே அலைந்து திரிவது எதற்குனாக்கா, மக்களுக்கு நன்மை புரிவதற்காக, கட்டுண்ட நிலையில இருக்கக்கூடிய நாம விடுதலை பெறணுன்றதுக்காகத்தான். அவருடைய இலக்கு என்னன்னாக்கா, எல்லாருமே இறைவனுடைய திருவடிகளை சேரணும். அதுதான் அவருடைய மிஷன் இல்லையா? ஸோ அதனால நம்ம தூய பக்தர்களுடைய பாதையும் பகவானுடைய திருவடிகளையுமே நாம எப்பொழுதுமே சார்ந்திருந்து அவர்களுக்கு நாம் துண்டாற்றும் பொழுது நாம பக்குவம் அடைந்து இறைவனுடைய திருவடிகளை நம்மளால சேர முடியும். இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய சம்மரி. ஓகே, இப்ப நாம ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் மாதாஜி, சுதந்திரத்துக்கும் இந்த சுதந்திரம் இருந்தால்தான் பக்தி தொண்டுன்னு பட்டேன், அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. சுதந்திரம் இருந்தாதான் பக்தி தொண்டுனாக்கா அது என்னன்னா நம்முடைய எண்ண ஓட்டங்கள். ஓகே, எது வரைக்கும் நாம பௌதீகத்துல வந்து பின்னி பிணைகின்றோமோ இல்லையா, ஒன்றோடு ஒன்று நம்ம என்ன பண்ணுவோம், எதிர்பார்ப்புகள் நமக்கு வந்து ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே அடையும். ஈவன் வந்து நம்ம பக்தியில போகும்பொழுது எதிர்பார்ப்புகள் என்பது அப்பப்போ தலை தூக்கினாலும் அது தவறு என்பதை உணரக்கூடிய பக்குவம் நமக்கு வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம செய்யக்கூடிய அந்த பக்தி பாதையில மட்டும் நமக்கு வந்து எதிர்பார்ப்புகள் இல்லைன்னு நினைக்க கூடாது, அதுலயுமே வரும். ஆனா அது தவறானது என்று உணரக்கூடிய பக்குவம் நமக்கு வரும். எதையுமே எதிர்பார்க்காமல் செய்வதுதான் வந்து பக்தி தொண்டு அப்படிங்கிற அந்த பக்குவத்துக்கு நம்ம போறதுக்கான பாதை கிடைக்கும். ஆனா பௌதீகத்துல அப்படி கிடையாது நமக்கு. ஓகே, பௌதீகத்துல எப்பவுமே நம்மள வந்து we are in the cycle இல்லையா? அது வந்து மீண்டும் மீண்டும் வந்து நாம என்ன ஆகும், கட்டுண்ட நிலைக்கு வந்து அதை எடுத்துட்டு போகும். ஆனா அதே நம்ம ஆன்மீகத்துக்கு போகும்பொழுது நம்முடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே வந்து எதிர்பார்ப்புகள் அற்று இல்லை, எதையுமே எதிர்பார்க்காம எதற்காகவும் ஏங்காம நம் வெறுமனே வந்து பக்தி செய்யக்கூடிய அந்த ஒரு பக்குவ நிலைக்கு போகும்பொழுது உண்மையிலேயே நம்ம எதை கண்டும் வருத்தப்படவே மாட்டோம் இல்லையா? நம்முடைய இலக்கு இறை வழிபாடு அல்லது பக்தி என்று வந்து விட்டால் அந்த பக்திக்கு என்ன தேவையோ அந்த செயல்கள்ல மட்டும்தான் நாம் ஈடுபட்டு இருக்கோம். அதனுடைய பலன்களை எதிர்பார்க்க மாட்டோம் இல்லையா? எப்போ பலன்களை எதிர்பார்க்கிறோமோ அப்ப நாம we are in the prison அர்த்தம், we are in the conditioned mode. எப்ப நாம எதையுமே எதிர்பார்க்காம செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி ஆன்மா சுதந்திரமாக இயங்கின்றிருக்குன்னு இல்லையா? வில் ஃபீல் தட். அது எல்லாம் இதெல்லாம் உணர்வு பூர்வமாக தெரிஞ்சுக்க வேண்டியது மாதாஜி. ஓகே, ஸோ நம்ம ஒன்னத்தோடு ஒண்ணு வந்து நாம கோரிலேட் பண்ணிக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, இதெல்லாம் நம்ம படிச்சாச்சு. ஸ்ரீனிவாஸ் தாகூர், ஐ திங்க் ரிவர்சல்ஸ் இந்த மெட்டீரியல் லைஃப் இம்மீடியட்டா நம்ம ரியாக்ட் பண்ணணும் இல்லையா? இதெல்லாம் முடிச்சிட்டோம் இல்லையா? இந்த இது முடிச்சோமா? துருவ மகாராஜ் பத்தி சுனித்தினுடைய ரெஸ்பான்ஸ் இது முடிச்சிட்டோம். கரெக்ட், இது முடிச்சோம், இதுவும் முடிச்சோம். இது ராமரஞ்சன் பிரபு இல்லையா, ஒரு தோஷ பிரபு அப்படிங்கிறவர் வந்து பிரபுபாதருடைய டிசைபிள், இதையும் நம்ம படிச்சோம் இல்லையா? ஸோ அந்த கதை நான் 2 வாட்டியே சொல்லியிருக்கேன். ஸோ ஐ திங்க் இங்கிருந்து தான் நம்ம எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ எப்படி நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறது, அந்த ஒருநிலைப்படுத்தினாதான்
பக்தியில வந்து நாம நம்பிக்கையோடு நம்மளால போக முடியும். ஓகே, டெவலப்பிங் ஒன்ஸ் ஃபெய்த் இன் காட். ஸோ இறைவன் மீது நம்பிக்கை வந்து நமக்கு ஏற்படும். ஸோ இந்த ரெண்டுமே வந்து இன்டர்டிபெண்ட் இந்த செயல்கள். இது இது அடைந்தால் ஆட்டோமேட்டிக்லி நம்மளால வந்து நம்பிக்கையுமே வந்து ரொம்ப ஸ்திரமாக எடுத்து செல்ல முடியும். நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் பக்தி சேவையில வந்து நம்மளால பூர்ணத்துவம் அடைய முடியும். ஓகே, இல்லைன்னா வில் ஹாவ் எ டிஸ்டர்பன்ஸ் மைண்ட். சேவையிலே வந்து நம்ம டிஸ்டர்பன்ஸ் மைண்டுன்னா அந்த சேவை வந்து பூர்ணம் அடையாது. அதனால நம்ம எல்லாருமே இந்த ஆர்கனைசேஷன்ல நாம சேர்ந்து இருக்கிறதே எதுக்குன்னா நம்மளுடைய பக்தி பாதை வந்து நாம பக்குவப்படுத்தணும் இல்லையா? இறைவனுக்கு வந்து தொண்டாற்றி தான் நம்மளால பக்குவப்படுத்திக்க முடியும்ன்றதையுமே நாம படிச்சுட்டு வரோம். அப்போ அதுவும் எப்படி அனன்ய பக்தியா பண்ணணும்னு தான் நமக்கு எல்லா இடங்கள்லயுமே நம்ம படிச்சுட்டு வரோம். எடுத்த உடனே நமக்கு அனன்ய பக்தி வராது. ஆனாலும் அதை வந்து பயிற்சி செய்து முயற்சி செய்யறதுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்கணும். இன்றைக்கு நாம தவறு இழைத்து விட்டால் நாளைக்கு அதே தவறை நாம் திருப்பி பண்ணணும்னு இருக்கக்கூடாது இல்லையா? இன்னைக்கு ஒருத்தரை பத்தி நம்ம பிரஜல்பா சொல்லிட்டோம்னா மீண்டும் அதே பிரஜல்பாவை நம்ம பண்ணக்கூடாது என்ற ஒரு பக்குவத்துக்கு நம்ம வந்துடணும். ஸோ தட் இஸ் ஹவ் இல்லையா? நம்மள மீறி சில சமயத்துல வரும். ஆனா அதை வந்து நாம அது ரைட்டான விஷயம் கிடையாது அப்படிங்கிறத வந்து நாம தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம பக்தியில எந்த அளவுக்கு நம்ம ரொம்ப கம்மியா பேசுறோமோ அந்த அளவுக்கு அது மிக மிக நன்மை பயக்க வல்லது. ஆக்சுவலி வி ஷுட் ரெடியூஸ் த ஸ்பீச். ஆன்மீகத்துல வந்து ரொம்ப திளைத்து இருக்கிறவங்க வந்து அமைதியா இருப்பாங்க. ஆன்மீகத்துல வந்து அங்கேயுமே காம்படிஷன், அங்கேயுமே வந்து என்னது முக்கியத்துவம், அங்கேயுமே வந்து பதவி, அங்கேயுமே வந்து பொறுப்பு இல்லையா? அங்கவே வந்து நம்ம பொறுப்புன்றது ப்ராப்ளம் கிடையாது. அங்கேயுமே வந்து நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், நம்மளை அழைச்சி சொல்லணும் இல்லையா? எல்லாமே நமக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்லாம் எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடியவங்களும் உண்டு இல்லையா? அது மிக தவறான ஒன்று. எந்த சேவையா இருந்தாலுமே டிஸ்கிரிமினேட் பண்ணாம எடுத்துட்டு செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி நம்ம அதை அப்படி நினைச்சோம்னாக்கா நாம சேவையில நம்ம ப்ரிஃபரன்சஸ் வச்சுக்கவே கூடாது. ஓகே, இஃப் யூ ஆர் ஹேவிங் தட் டைப் ஆஃப் ஆட்டிடியூட் அது வந்து நமக்கு பக்தியில மிகப்பெரிய தடைக்கல். அது மிகப்பெரிய தடைக்கல் ஆக்சுவலி. ஓகே, சேவை இந்த சேவை மட்டும்தான். பிசிக்கல் டிசபிலிட்டினால முடியாதுன்றது வேற. ஆனா எந்த சேவையுமே செய்யக்கூடியவங்களுக்கு வந்து எந்த சேவையா இருந்தாலும் செய்யணும். யூ ஷுட் நாட் ஹேவ் எனி என்ன சொல்லுவாங்க ரிசர்வேஷன்ஸ் இல்லையா? இப்போ நம்ம சினிமாவுக்கு போறோம்னா முதல்ல என்ன பண்றோம்? புக் மை ஷோல வந்து புக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு சீட் என்ன சீட் வேணுமோ அதை கூட ரிசர்வ் பண்ணிட்டு எனக்கு ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடாது, எனக்கு பேக்ல வேணும், சைட்ல வேணும், இப்படி எல்லாமே நம்ம ப்ரிஃபரன்சஸ் வச்சுக்கிறோம் இல்லையா? அது என்ன பண்பது? பௌதீக பண்பு. அந்த மாதிரி நான் வந்து இந்த சேவை மட்டும் தான் செய்வேன், அந்த சேவை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி அந்த மாதிரியான ரிசர்வேஷன்ஸ் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம இன்னும் பக்குவம் அடையாத ஒரு பக்தனாக தான் செயல்பட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஓகே, வி ஆர் ஸ்டில் லேகிங் அப்படிங்கிறத வந்து நமக்கு நாமே புரிஞ்சுக்கணும். எந்த தொண்டா இருந்தாலுமே கொடுத்தா அதை எடுத்துண்டு செய்யக்கூடிய அந்த பக்குவம் இருந்தால் தட் இஸ் த ஹையஸ்ட் ஆக்சுவல். வி ஷுட் நாட் ஹேவ் ரிசர்வேஷன்ஸ். ஓகே, ஸோ மேலும் யாருக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு நிலை வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்லி அதை எடுத்துக்கணும் அப்படிங்கிற அந்த பண்பு நமக்கு வரணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் ஒருத்தருடைய மனசை வந்து உறுதிப்படுத்தும். எல்லாமே இறைவன் செயல் தான். அங்க குண்டீச்சா மார்ஜனா மாதிரி வந்து டெம்பிள் மார்ஜனா பண்ண சொன்னாங்கன்னா கூட அதுவும் செய்யணும். இல்லை வந்து கிச்சன்ல போயிட்டு நம்ம வந்து பாத்திரத்தை தேய்க்க சொன்னாங்கன்னா அதுவும் செய்யணும். இல்லைன்னா அடுத்து வந்த உடனே ஒரு ப்ரீச்சிங் வேலை சொன்னாங்கன்னா அதையும் செய்யணும். இல்லை கவுண்டர்ல உட்காந்து கலெக்ஷன் பண்ணணும்னாலும் அதையும் செய்யணும். இல்லை வந்து புக் டிஸ்ட்ரிபியூஷன் போனோம்னாலும் அதையும் நாம செய்யணும். நான் இந்த மட்டும்தான் செய்வேன் அப்படின்ட்டு நம்ம இருந்தோம்னாக்கா அது மிக மிக தவறான ஒன்று. ஓகே, ஸோ அப்போ இன்னும் நாம பௌதிக தளத்துல இருந்து தான் நம்முடைய எதிர்பார்ப்புகளை வந்து சேவையிலுமே நம்ம வந்து ஏற்படுத்தின்னு இருக்கோம்னு அர்த்தம். ஓகே, இஃப் யூ ஆர் ஹேவிங் சேலஞ்சஸ் அது வேற. ஆனா இஃப் யூ ஆர் ஹேவிங் ரிசர்வேஷன்ஸ் இன் சேவா தட் இஸ் நாட் த சேவா. இட் இஸ் ஃபார் யுவர் பர்சனல் பெனிஃபிட். சேவை என்பது நம்முடைய சுயநலத்திற்காக செயல்படுத்துவது கிடையாது. ஓகே, அது ஆத்ம திருப்திக்காகவும் இறைவனுக்காகவும் ஆற்றப்படுவது. ஓகே, இறைவன் எல்லாத்தையுமே எந்த பாரபட்சமின்றி இந்த இடத்துல நம்ம வசதிகள் எல்லாம் கொடுத்துருக்காரு இல்லையா? எல்லாமே அவருடைய ஆஸ்திகள் தான் நாம் உபயோகப்படுத்தின்னு இருக்க. இந்த எந்திரம் கூட அவர் கொடுத்தது தான், இந்த 24 பண்புகளால் ஆனது இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து இங்க நமதென்று சொல்லிக் கொள்வதற்கு எதுவுமே கிடையாது. ஓகே, அப்படி இருக்கும்போது நாம எந்த ஒரு சேவையா இருந்தாலும் ஏற்றுக்கொண்டு நடத்துறோம்.
அதுதான் ரொம்ப முக்கியம் இங்க. ஸ்ரீ நாரத லைஃப் மெடிடேஷன் அண்ட் விஷன் ஆஃப் த லார்ட் இல்லையா? இப்ப நாரதருடைய வாழ்க்கை, அவருடைய தியானம் மற்றும் பகவானுடைய தரிசனம். இதுதான் இந்த 11வது ஸ்லோகத்துல இருந்து 19வது ஸ்லோகம் வரையும் நாங்க படிச்சது. ஸ்ட்ரென்தனிங் ஒன்ஸ் மைண்ட் அண்ட் டெவலப்பிங் ஒன்ஸ் ஃபெய்த் இன் காட் இல்லையா? ஒருத்தருடைய மனசு வந்து உறுதி கொள்ளணும் இல்லையா? நல்ல ஸ்ட்ராங் மைண்ட் இருக்கணும். ஸோ அப்போ அவங்களுடைய நம்பிக்கையுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸ்ட்ராங் மைண்ட் இல்லைன்னா எஸ் இன்னைக்கு இங்க நாளைக்கு இங்க இல்லையா? அதாவது பல இடங்கள்ல நம்ம வந்து இது பண்ணிக்க கூடாது. வி ஷுட் ஹாவ் ஒன் பிளேஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஓர் முகமாக எடுத்துக்கொண்டு ஒரு செயலை வந்து செயல்படணும். பல முகங்களை கொண்டு பல வழிகளை ஆலோசனை பண்ணி நாம வந்து இப்படி போனா நல்லா இருக்கும், அப்படி போனா நல்லா இருக்கும், கடைசியில எந்த வழியிலுமே செல்லாம நாம இருந்துடக்கூடாது. ஓகே. I then passed alone through many forests of rushes, bamboos இல்லையா? ஒரு காடுகள் வழி எல்லாமே வந்து கடந்து செல்கிறார். மேலும் வந்து அடர்ந்த காட்டு, டேஞ்சரஸ் ஃபியர்ஃபுல் ஃபாரஸ்ட், அங்கே விலங்குகள் எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு பாதையுமே அவர் வந்து கடந்து செல்கிறார். அதாவது பாம்பு, அப்புறம் வந்து இது ஜாக்கல்ஸ்னா அந்த ஓனாய் இல்லையா? அந்த இதெல்லாமே காட்டு விலங்குகள் எல்லாமே வந்து கடந்து செல்கிறார். இது என்ன எதை குறிக்கிறது அப்படின்னு அர்த்தம். 6 வயது பையனை வந்து சுலபமா ஒரு ஓனாய் வந்து கடிச்சு சாப்பிட்டுரும் இல்லையா? கண்டிப்பா 5-6 வயது பிள்ளையை வந்து ஒண்ணுமே பிசிக்கல் ஸ்ட்ரென்த் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. கிட் கேனாட் டிஃபெண்ட் இல்லையா? ஆனாலும் அப்படிப்பட்ட வழி எல்லாமே அவர் கடந்து செல்கிறார்னா எதன் மீது அவருக்கு நம்பிக்கை இருந்தது? இறைவன் மீது நம்பிக்கை இருந்தது இல்லையா? ஸ்ட்ராங் கன்விக்ஷன். ஸோ வடக்கு நோக்கி செல்கின்றார். ஆக்சுவலி நாரத முனி அச்சீவ்டு ஸ்டேட் ஆஃப் ஃபியர்லெஸ்னஸ். இந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். ஃபியர்லெஸ்னஸ் அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அமானித்வம் அடம்பித்வம். அமானித்வம் என்பது ஐ திங்க் ஃபியர்லெஸ்னஸ் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஓகே. ஸோ அந்த தெய்வீக பண்புகள்ல வரும் 16.1 3 ஸ்லோகாஸ்ல. ஓகே. நயமற்ற தன்மை எவ்வாறு அண்ட் கம்ப்ளீட் டிபெண்டன்ஸ். ஸோ எப்போ நாம் முழுவதுமாக இறைவனுடைய திருவடிகளை சரணாகதி அடைந்து விடுகிறோமோ, பாதை அவரையே காட்டட்டும்னு நம்ம செல்கின்றோமோ, அதுதான் பயமற்ற தன்மை. அப்படிப்பட்ட ஒரு மனசை நாம வளர்த்து கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம எதையுமே வந்து எதிர்கொள்ளக்கூடிய திறனை நம்மளால பெற முடியும். இறைவன் இருக்கிறார். எப்படி பிரகலாத் மகாராஜ் வந்து அவருக்கு எவ்வளவு சங்கடங்கள் அவருடைய தந்தையாலே. இப்ப நரசிம்மா மகா அவதார் நரசிம்மா அப்படின்னு ஒரு கார்ட்டூன் இது வந்திருக்கு ஆக்சுவலி இல்லையா? உங்களுடைய வீட்டுல பிள்ளைகள் எல்லாமே நீங்க கண்டிப்பா அழைச்சின் புக் மை ஷோல பண்ணிட்டு போய் பாருங்க. ஓகே. இல்லைதான் உங்க ஊர்ல தியேட்டர்ல வந்து போட்டிருந்தாங்கன்னா இட் இஸ் கார்ட்டூன். ஆனா தமிழ், தெலுங்கு எல்லா ஹிந்தி, இங்கிலீஷ் எல்லா லாங்குவேஜ்லயுமே வந்திருக்கு. 25th தான் ரிலீஸ் ஆச்சு. எனக்கு கூட இன்னைக்கு யாரோ ஃபார்வர்ட் பண்ணாங்க. அதை வச்சுதான் பார்த்தேன் நான். ஸோ நீங்க ட்ரெய்லர் கூட இருக்கு, மகா அவதார் நரசிம்மா. ஸோ ஒரு முறை நம்ம பிரகலாதருடைய கதை வந்து மீண்டும் பார்த்ததுக்கான ஒரு இது. சிறு பிள்ளையில கூட நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? பிரகலாதன் அப்படிங்கிற ஒரு சினிமா இருக்கு, நம்ம தமிழ்ல இருக்கு. ஸோ நான் ஒரு 10 வயசு சிறுமியா இருக்கும் பொழுது பார்த்தது அந்த சினிமா. ஸோ ஒரு நாள் போட்டாங்க வந்தது, நான் பார்த்தேன். எங்க வீட்டுக்கு எதிரிலேயே வந்து தியேட்டர் ஆக்சுவலி குடியாத்தத்துல. சென்னையில போட்டாங்க மாதாஜி. ஒரு 3-4 தியேட்டர்ல போட்டிருக்காங்க. அப்படியா? போயிட்டு ஒரு 3 நாள் போட்டிருக்காங்க. ஓ ஓகே ஓகே. போயிட்டு பார்த்துட்டு வாங்க. இஃப் யூ ஆர் ஏபிள் டு புக் இட் அண்ட் தென் போயிட்டு வாங்க. ஸோ இங்க கன்னடால வந்து ஒரு காந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சினிமா எடுத்து அது ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அது மேங்களூர் பேஸ்டு இது. ஸோ அதாவது அங்க இருக்கக்கூடிய அந்த உள்ளூர் காவல் தெய்வம் அப்படிங்கிற கூட சொல்லலாம். அந்த காவல் தெய்வத்தினுடைய செயல்பாடு, சக்தி, அதை வச்சுதான் பேஸ் பண்ணி அங்க இருக்கக்கூடிய பிலீஃப், நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை கொண்டு செயல்படுத்தப்பட்ட அந்த மூவி அவங்களுடைய ப்ரொடக்ஷன்ல தான் இது எடுத்திருக்காங்க. ஆனா அதுல வந்து மனிதர்கள் தான் வந்து தே ஹேவ் ஆக்டட் ஆக்சுவலி. இங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அனிமேஷன் தான். ஓகே. ஆனா டைலாக்ஸ் எல்லாமே வந்து உண்டு, தமிழ் எல்லாம் அந்த லாங்குவேஜ் ஓரியன்டாவே இருக்கு. ஐ திங்க் ட்ரெய்லர் தான் நான் பார்த்தேன், நல்லா தான் இருக்கு, பார்க்கலாம் நீங்க குழந்தைங்களை கூப்பிட்டு போயிட்டு. ஏன்னா பக்தியை வந்து நம்ம வந்து எப்படியெல்லாம் கொடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் நம்ம ட்ரை பண்ணலாம், அவ்வளவுதான். மெனி எக்ஸாம்பிள்ஸ். நம்ம பிரகலாத் மகாராஜ் மீட்டிங் அவதூத் பிராமன் டியூரிங் இஸ் டிராவல். அதாவது இந்த பிரகலாத் மகாராஜ், அடுத்து வந்து லார்ட் ரிஷபதேவா மகாராஜ், ஜடபாரதர், இவங்க எல்லாமே நம்ம அதாவது ரிஷபதேவர் பத்தி படிக்க. ரிஷபதேவர் கூட வந்து ஒரு அவதூதா தான்.
ஓகே. ரிஷப அவதூதான்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? தே வில் நாட் ஹாவ் எனி அதாவது அவங்களுக்குன்னு பர்சனலாக எதுவுமே இருக்காது இல்லையா? ஸோ எந்த ஒரு நிலையுமே, அதாவது சில பேர் வந்து வித்தவுட் எனி கவரிங் ஆல்சோ தே வில் பி லைக் தட். ரிஷபதேவர் அப்படிதான். ஸோ அப்படி அவர் வந்து ஒரு நாட்டினுடைய இந்த புவி முழுவதுமே அவர் ஆண்டார். அவருக்கு 100 பிள்ளைகள். அதுல 9 பேர் வந்து அவங்க யவனாசா என்ன பேரு? பிரதேசகர். பிரதேசாக்கள் கிடையாது. 9 பேர் வந்து பரமஹம்சர்கள் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு பேர் வரும். அடுத்து வந்து மிச்சம் வந்து 80 பேர் வந்து they become brahmanas. they will become brahmanas. அவருடைய வழி நடத்தலே. அதுக்கப்புறம் இருந்த 11 பேர் மட்டும்தான், அதுலயும் பரத மகாராஜா தலைமையில வந்து இந்த புவியை ஆள்வதற்கு அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. அவ்வளவுதான். எல்லாருமே வந்து ரிஷபதேவருடைய அறிவுறுத்தல். அந்த 5.5 பாயிண்ட் சாப்டர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உபதேசங்கள் தான். நம்ம இதுவே we are in the completion of 4th cantoல இருக்கோம் இப்போ இல்லையா? 26th சாப்டர்ல இருக்கும். ஸோ ரிஷபதேவர் வந்து அந்த பரத மகாராஜா செய்த சிறிய தவறு என்னது? ஆக்சுவலி அவர் வந்து அந்த மான் மீது கொண்ட கருணை இல்லையா? அதனால மானாக பிறந்தப்போ அவருடைய முந்தைய ஜென்மத்தினுடைய புண்ணியங்கள் இல்லையா, சுக்ருத்தினால அவர் செய்த தவறை அவர் உணர்ந்தார். மான் கூட்டத்தோடய அவர் சேரல. அங்க இருக்கக்கூடிய மகாத்மாக்கள் செய்த யஜ்ஞங்கள், அவங்களுடைய அந்த செயல்களை வந்து கண்டினியூ பண்ணார். அதன் பிறகு மானுடைய ரூபத்தை விடுத்த பிறகு, அந்த வாழ்க்கை முடிந்த பிறகு ஜடபாரதராக அவர் வந்து தோன்றினார். ஜடபாரதராக வந்த பிறகு ஊமையாகவும் செவிடனாகவுமே பிஹேவ் பண்ணார். அவருக்கு எல்லாமே தெரிஞ்சாலுமே அது எதுவுமே வெளிப்படுத்தல இல்லையா? ஸோ அந்த மன்னர் ரகுகணன் வந்து அவரை வந்து ஏளனம் செய்யும் பொழுது அதன் பிறகுதான் அவர் வந்து பேச ஆரம்பிப்பார். அதன் பிறகு அவரே வந்து அவருக்கு வந்து குருவாகவும் ஆகிறார். இப்படி ஒருத்தருடைய வாழ்க்கை. நாரதா இன்ஸ்பைரிங் த சன்ஸ் ஆஃப் தக்ஷா. ஸோ அதாவது நாரதர் என்ன பண்றாரு? தக்ஷனுடைய பிள்ளைகள், ஐ திங்க் 1000 பிள்ளைகள் நினைக்கிறேன். அவங்க எல்லாருமே வந்து 10,000 பிள்ளைகள். அவங்க எல்லாருமே வந்து காட்டுக்கு சென்று தவ வாழ்க்கை. தக்ஷனுக்கு கோபம் வருது. அதுக்கப்புறம் மீண்டும் பிள்ளைகளை அவரால் ப்ரொடியூஸ் பண்ணார். ஆக்சுவலி அவங்க எல்லாருமே வந்து துறவரத்துக்கு அனுப்பிச்சு விட்டுறாரு நாரத மகரிஷி. அப்படி பிரகலாத் மகாராஜ் கூட வந்து ஒரு அவதூத பிராமணனை வந்து அவர் பிரயாணிக்கும் பொழுது அவர் வந்து சந்திக்கிறார். ஸோ அவரிடத்துல இருந்து பெறக்கூடிய ஞானம். இப்படி இத்தனை விதமான அதாவது வாழ்க்கையில வந்து எல்லாருமே வந்து பூர்ணத்துவத்தையும் இல்லையா பக்குவத்தையுமே அடைந்தது பக்தி தொண்டுல தான். அதைதான் நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். சிம்பிளிஃபையிங் அவர் லைஃப் இஸ் டோட்டல் டிபெண்டன்ஸ் இல்லையா? நம்ம எப்போ நம்ம வந்து நம்ம ஒரு சாதாரண வாழ்க்கைக்கு செல்ல முடியும்னா, நம்ம இந்த வாழ்க்கையினுடைய தத்துவத்தை புரியும் பொழுது, உணரும் பொழுது, நாம எங்க இருக்கோம், நாம யாரு, நம்ம இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வேண்டிய காரணம் என்ன, நாம எந்த செயலை செய்யணும் இந்த இடத்தை விட்டு செல்லும் பொழுது. ஆனா இந்த இடத்த ஃபுல்லாவே சஃபரிங் தான் இல்லையா? இந்த புவி வாழ்க்கையே நமக்கு வந்து நமக்கு வந்து கடினமான சூழல் தான். எந்த க்ஷணமுமே வந்து லைக் ஸ்பைக்ஸ் மாதிரி, எப்படி இந்த ஹார்ட் பீட் வந்து மேலே போய் வருது இல்லையா? அது மாதிரி எப்போ கஷ்டம் மேலுக்கு போகும், எப்போ வந்து நம்ம அது குறையும் அப்படின்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இது. எல்லாருக்குமே இப்படிதான் இருக்கும் இல்லையா? எவ்ரி ஒன் இஸ் சஃபரிங் ஒன்லி ஹியர். ஸோ அதை நாம உணர ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய பாரத்தை குறைச்சிக்கிறதுக்கு நாம முயற்சி பண்ணுவோம் இல்லையா? நிறைய பௌதீக பாரத்தை நாம தலைமையில வச்சுக்கும் பொழுது அது ரொம்பவே ப்ரெஷர் வரும்போது நாம கொலாப்ஸ் ஆயிடுவோம். அதே பௌதீக பாரத்தை வந்து குறைத்து எவ்வாறு நம்ம அதை குறைக்க முடியும்? அனைத்தையுமே இறைவன் நமக்கு அவரை மையமாக வைத்து நாம் அந்த பௌதீக செயல்கள் ஆற்றும் பொழுது அது பக்குவம் அடைந்து விடுகிறது. ஸோ டோட்டல் டிபெண்டன்சி ஆன் த மர்சி ஆஃப் த லார்ட் இல்லையா? ஸோ அது வந்து பக்தியின் மூலியமா தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்போ இயற்கையே நமக்கு அது வந்து தேவையான எல்லாத்தையுமே நமக்கு வந்து வழி நடத்தி கொடுக்கும். இயற்கை என்பது பகவானுடைய சட்ட திட்டங்கள்ல வந்து இயங்கக்கூடிய ஒன்று தான் இல்லையா? அது எல்லாமே இறைவனுடைய கட்டுப்பாட்டிலிருந்து செயல்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு அது எல்லாமே நமக்கு சப்போர்ட்டிவான ஒரு என்விரான்மெண்ட்டை கொடுக்கும். அதனால யார்கிட்டையுமே வந்து நம்ம எதையுமே கேட்டு யாசகம் பெற வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? இறைவனிடத்துல மட்டும் நாம சரணாகதி அடைந்தால் அனைத்துமே வந்து அது மங்களமோ அமங்கலமோ இல்லை, அது அனைத்துமே நமக்கு மங்களமாகவே தெரியும் இல்லையா? இரண்டையுமே ஒன்றாக பாவிக்கக்கூடிய
அந்த ஒரு பக்குவத்தை நாம அடைவோம். A traveling mendicant can meet the needs of the body. ஸோ நம்ம ஒருத்தர் வந்து இந்த துறவி வந்து மெண்டிகண்ட்னா துறவி, ஓகே, முனிவர். ஸோ அவர் ஒரு இடத்துல இருந்து பரிவர்க்க ஆச்சாரியா இல்லையா, நாரத மகரிஷி ஒரு இடத்துல இருக்க மாட்டார். ஸோ அவர் பரிவர்க்க ஆச்சாரிய நிலையில இருக்கக்கூடியவர். அவருக்கு என்ன தேவை? தாகம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து பசிக்கும் பொழுது ஒரு மினிமம் என்ன தேவையோ அது மட்டுமே. இப்போ எப்படி சுகதேவ கோஸ்வாமி வந்து பால் கறக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டம் மட்டும்தான் அவர் வந்து ஒரு வீட்டு முன்னாடி இருப்பார். அதுவும் அந்த கிரகஸ்தருக்கு வந்து தர்மத்தை வந்து போதிக்கிறதுக்காகத்தான் இல்லையா, ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ். அந்த ஒரு கிளாஸ் பால் மட்டும்தான் அவருக்கு உணவே. அது போல வந்து இங்கே எங்கேயாவது நீர் கிடைக்கும் போது அந்த நீரை பருகி தன்னுடைய தாகத்தை வந்து தனித்து மீண்டும் இது கிஃப்ட்ஸ் ஆஃப் த நேச்சர் இல்லையா. ஸோ அது எங்கேயாவது ரோட்ல மரங்கள் இல்லையா, ஒரு காட்டுல இருக்கக்கூடிய மரங்கள்ல வந்து பழங்கள் ஏதாவது இருந்தால் அதை எடுத்து உண்டு அதோடு தன்னுடைய பசியையும் தாகத்தையும் தனித்து கொண்டு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வந்து எளிமையாக வாழக்கூடியது. ஸோ பை த கிஃப்ட்ஸ் ஆஃப் நேச்சர் வித்தவுட் பீயிங் பெக்கர் அட் த டோர்ஸ் ஆஃப் த ஹவுஸ் ஹோல்டர்ஸ். இது வந்து பரிவர்க்காச்சாரியோட நிலை. ஐ திங்க் நம்ம 4 விதமான நிலைகளை வந்து சன்னியாசத்துல படிச்சிருக்கோம் இல்லையா. ஒன்று வந்து குட்டிச்சா, பகுதாக்கா, அடுத்து வந்து பரிவர்க்காச்சாரியா அண்ட் பரமாம்சா. குட்டிச்சா வந்து அதாவது ஒரு சிறிய குடிசையில வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்து ஊர்ல இருந்து, அதாவது தன்னுடைய வீட்டுல இருந்து எல்லாமே வந்து அவருக்கு சப்ளை கிடைக்கும். அதுக்கப்புறம் பகுதாக்கான்னு வரும்பொழுது வந்து தன்னுடைய வீட்டுல இருக்கிறதையுமே அவர் ஏத்துக்க மாட்டார். ஸோ அந்த ஊருக்குள்ள சென்று அவர் என்ன பண்ணுவார்? ஆக்சுவலி பெக்கர்ஸ் இல்லையா, அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு வந்து சென்று யாசகம் பெறுவது இல்லையா. அந்த பகுதாக்கா முடிஞ்சு பரிவர்க்காச்சாரிய வந்து ஒரு வீட்டுல ஒரு இடத்துல இருக்கவே மாட்டார். அவர் வந்து சுத்தின்றே இருப்பார். யார் இடத்துலையும் போய் யாசகமும் பெற மாட்டார். ஸோ இது வந்து பரிவர்க்காச்சாரியா. பரமஹம்சா வந்து இட் இஸ் த ஹையஸ்ட் ஸ்பேஸ். ஓகே, ஸோ அந்த மாதிரி the mendicant therefore does not go to the house of householder to beg to enlighten them spiritually, but to, அதாவது யாசகம் பெறுவதற்காக செல்வது கிடையாது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகஸ்தரை வந்து ஆன்மீகத்துல வந்து எழுச்சி விடுவதற்காக தான் செல்வது ஒரு முனி, ஒரு யாரா இருந்தாலுமே. ஆனா இந்த 4 நிலைகள், இப்போ நாரத மகரிஷி வந்து பரிவர்க்காச்சாரியா, அவர் ஒரு இடத்துல தங்கவே மாட்டார். ஓகே, when there are ample earthly flats to lie on, what is the necessity? இது ரொம்ப இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் வாசிக்கும் பொழுது 4 and 5 பாகவதத்துல ஐ திங்க் போன வாரம் தான் நாங்கள் இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணோம். 2nd canto 2nd chapterல இல்லையா. நமக்கு வந்து இறைவன் கொடுத்த தரை இருக்கு, அதனால நமக்கு வந்து மெத்தையான மெத்துன்னு இருக்கக்கூடிய அந்த மெத்தையில படுக்க வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. அந்த மெத்தைக்கு தேவையே கிடையாது. அதே மாதிரி பகவான் கொடுத்த கைகள் இருக்கு, இதையே வந்து நம்ம தலையணையா வச்சுக்கலாம் இல்லையா. இப்படி நிறையமே when one can use his arms, what is the necessity of the pillow? இது நம்ம 2nd cantoல வந்து படிப்போம். when one can use the palms of his hands, what is the necessity of varieties of utensils இல்லையா. இப்போ வந்து இங்க தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. தண்ணி வந்து நாம என்ன பண்றோம்? கிளாஸ்ல குடிக்கிறோம், இந்த வாட்டர் பாட்டில குடிக்கிறோம் இல்லையா. எத்தனையோ விதமான வழிகள் எல்லாம் நம்ம குடிக்கிறோம். ஆனா நம்ம கை இருக்கும்போது இதை பிடிச்சி நம்ம இப்படியே குடிச்சுக்கலாம். இந்த கையே வந்து இறைவன் கொடுத்தது இருக்கும் பொழுது இதெல்லாம் அவசியமற்றது இல்லையா. when there is an ample covering of the skins of the trees, what is the necessity of the clothing? அதாவது பண்டைய காலத்துல, இப்ப இது வந்து நம்ம இந்த காலத்திற்கு இது விதிவிலக்கு ஆக்சுவலி. ஏன்னா காலம் சூழலும் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ காட்டுல வாழ்ந்த, அதாவது மனிதன் படைக்கப்படும் பொழுது முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இலை தலைகளை தான் கட்டிட்டு இருந்தான் இல்லையா. அதன் பிறகுதான் இது வந்து வந்தது. ஆர் தேர் நோ டான் க்ளோஸ் லைங், இது 2nd level இல்லையா. கிழிந்த ஆடைகள் எதுவும் நமக்கு காமனா கிடைக்கலையா, ரோட்ல கிடைஞ்சதை வச்சு நம்ம உபயோகப்படுத்தக்கூடாதா இப்படி. அதாவது do the trees which exist for maintaining others no longer give alms and charity? அதாவது எல்லாருக்குமே நிழல் கொடுக்கக்கூடிய அந்த மரம் நமக்கு வந்து உணவு கொடுக்காதா அப்படிங்கிற ஒரு இது. ஸோ கிவிங் ஆர்ம்ஸ் இன் சேரிட்டி. டூ த ரிவர்ஸ், நதிகள் எல்லாம் பாய்ந்து ஓடுது, அது நமக்கு நம்முடைய தாகத்தை அது தணிக்காதா இல்லையா. ஆர் த கேவ்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சிறு குகைகள் எல்லாம் நமக்கு வீடு என்னக்கூடிய அந்த நிலையை நமக்கு வந்து கொடுக்காதா, வழங்காதா. ஸோ these are all the questions actually. Are the caves, okay? Above all, does the Almighty Lord not protect the fully surrendered souls? இதெல்லாமே ஒரு ஓமையா சொல்லி, அது மாதிரி ஒரு சரணாகதியை அடைந்த ஒரு ஜீவனை வந்து பகவான் வந்து ரட்சிக்க மாட்டாரா? ஸோ அப்படி ஒரு ஓமையோட எடுத்துட்டு போறாங்க. Why then do the learned sages go to flatter those who are intoxicated by the earth earned wealth? இது வந்து
துறவரம் என்ற பெயர்ல இருக்கக்கூடியவங்க உண்மையிலேயே அவங்க வந்து துறவிகள் கிடையாது இல்லையா, போலியான சாமியார்கள். அவங்களுடைய அடைந்த அஷ்ட சித்திகளை வந்து உபயோகப்படுத்தி இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அவங்க வந்து சித்திகளை உபயோகப்படுத்தி அவங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யறாங்க. ஸோ பிற்காலத்துல அவங்களுக்கும் வந்து அவங்க மூலியமா வந்து நிறைய ஆஸ்திகளை வந்து அவர்கள் வந்து பெறுகிறார்கள் இல்லையா. ஸோ அது மாதிரி எத்தனையோ ஆர்கனைசேஷன்ஸ் உண்டு, நம்ம இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. தே ஆர் ரிச் ஆர்கனைசேஷன்ஸ் இல்லையா. ஸோ ஒரு ஸ்பிரிச்சுவல் இது வந்து இன்சைட் ஆர் சம்திங் ஏதோ ஒரு நம்ம அவங்க ஃபீஸ்ட் அந்த இதுக்கு வந்து வரணும்னாலே ஆட்டோமேட்டிக்லி அந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு லிங்க் அனுப்புவாங்க. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுத்து அதுக்கு ஒரு 5000 10,000 பே பண்ணால் மட்டும்தான் அந்த செஷனையே அட்டன் பண்ணுவாங்க. இன்றைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது இல்லையா. ஆன்மீகம் என்பது ஃப்ரீயா கொடுக்க வேண்டியது. அதுவும் ஒரு பிராமண வைஷ்யனா இருக்கிறவங்க வந்து வைஷ்ணவாவா இருக்கிறவங்க வந்து அதை வந்து they have to give ஃப்ரீயா கொடுக்கணும் அடுத்தவங்களுக்கு. அப்பதான் அந்த ஜீவன் வந்து அதாவது நம்ம காசுன்னு கொடுத்தோம்னா அடுத்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்துடும். எல்லாருக்குமே வந்து அத காசு கட்டி அதை கேட்கக்கூடிய தகுதி இருக்காது இல்லையா. அவங்களுடைய சூழ்நிலை, வாழ்க்கை சூழ்நிலை, வருமானம் இதெல்லாம் வந்து பார்க்கணும். ஆனா அதை பத்தி எல்லாம் அந்த ஏற்பாடு பண்ணி இருக்கக்கூடிய அவங்களுக்கு வந்து கவலையே கிடையாது. முடிஞ்சா அவங்க வந்து அட்டென்ட் பண்ணட்டும், இல்லைன்னா போடும். அப்படி காசு கொடுத்தாதான் ஞானத்தையே கொடுப்பேன்னு நினைக்கக்கூடியது வந்து அது தட் இஸ் நாட் த ரைட் வே. அது வந்து கரெக்டான வழி கிடையாது. அதனாலதான் நம்ம பிரபுபாதர் எல்லாத்தையுமே ஃப்ரீயா கொடுத்துட்டு போயிருக்காரு இல்லையா. நாம் அதனாலதான் நம்ம அதனுடைய மகத்துவமே சில சமயங்கள் நமக்கு விளங்குறதும் கிடையாது இல்லையா. ஸோ ஸ்ரீ நாரதா ரிசீவ் தர்ஷன் ஆஃப் த லார்ட். ஸோ நாரதர் ரொம்ப கஷ்டப்பட்டு அவருடைய குரு எல்லாம் என்ன ப்ராசஸ் சொல்லி கொடுத்துட்டு போனாங்களோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி பகவானை தரிசிக்கணுன்றதுல வந்து தீவிரமான முயற்சி எடுக்கிறார். இதுக்கான ஒரு இது படித்தோம் இல்லையா. ஆத்மானாத்மானம் ஆத்மஸ்தம். ஸோ அதாவது இது 3 விதமான நிலைகள். ஒன்று ஆத்மா. இந்த இது என்ன சொல்றதுன்றது வந்து ஆத்மா என்பது அதாவது இந்த சூப்பர் சூப்பர் சோல் இன்டெலிஜென்ஸ் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 விதமான நிலைகள். ஆத்மா என்பது சோல், ஆத்மானம் என்பது சூப்பர் சோல் அதாவது பரமாத்மாவை சொல்றது, ஆத்மஸ்தம் என்பது புத்தியை வந்து சொல்றது. இந்த 3 நிலைகள் இந்த வேர்ட்ஸ் வந்து நாம புரிஞ்சுக்கணும். இது வந்து இந்த கோகனட்னுடைய டிஃப்ரெண்ட் லேயர்ஸுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. நம்ம முழுசா ஒரு தேங்காய் வாங்கினோம்னாக்கா அவுட்டர் கவர் ரொம்ப ஹார்டா இருக்கும் இல்லையா. அதுக்குள்ள திக்கா அந்த ப்ரௌன் பார்ட், அதுக்கப்புறம் ஒரு ஓடு அதுவும் வந்து ப்ரௌன், அதுக்குள்ளதான் தேங்காய் இல்லையா. அது போலதான் இந்த 3 லேயர்ஸ் எல்லாமே வந்து உள்ளுக்குள்ள வந்து சூக்ஷ்ம நிலையில இருக்கக்கூடிய ஒன்று தான் இது. ஓகே. நாரதா began to meditate upon the super soul situated within using அவருடைய புத்தியை உபயோகப்படுத்தி தன்னுடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மாவை வந்து அவர் தியானிக்க தொடங்குகிறார். ஸோ எப்படி ஒரு தேங்காயினுடைய வெவ்வேறு பகுதிகளை வந்து நம்மளால வந்து வெளிப்புறத்துல இருந்து காண முடியாதோ அது போலதான் இது அப்படிங்கிறதையுமே நாம புரிஞ்சுக்கணும். யதா ஸ்ருதம் அச்சிந்தயம், அதாவது ஒன் ஷுட் நாட் மெடிடேட் அக்கார்டிங் டு ஒன் பர்சனல் விம்ஸ். அதாவது நம்ம கற்பனைக்கேற்றவாறெல்லாம் நாம நினைச்சு நாம பக்தி கொள்ளவே கூடாது. எவ்வாறு நமக்கு வழிநடத்துதல் வந்து சொல்லப்பட்டிருக்கிறதோ அவ்வாறே நாம் அதை உணர்ந்து அவ்வாறே அதை நாம பரிபாலிக்கணும். யதா என்றாலே அவ்வாறே. ஓகே. ஒன் ஷுட் நோ பர்ஃபெக்ட்லி வெல் ஃப்ரம் த அத்தாரிட்டிவ் ஃபோர்ஸஸ் இல்லையா. ஸ்ருதா கேட்பது இல்லையா. ஸோ கேட்டு எவ்வாறு கேட்கப்பட்டதோ அவ்வாறே நாம் அதை வந்து எடுத்து அதாவது செயல்படுத்தணும். through the transparent medium of bona fide spiritual master இல்லையா. And by proper use of one's trained intelligence for meditating upon the super soul who is dwelling within the heart. எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே அவர் வந்து வீற்றிருக்கிறார் பகவான். ஸோ நாம நம்முடைய குரு மகாராஜ் எப்படி சொல்லி கொடுத்தாரோ அப்படி நாம செயல்படணும். ஸோ இங்க நாரத மகரிஷி அவருடைய குரு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை தான் பயிற்சி செஞ்சு பகவானுடைய தரிசனத்தை வந்து பெறுகிறார். நம்முடைய ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்லியிருக்கார் நமக்கு? ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இதுதான் சொல்லியிருக்கார் மெயினா. நமக்கு பகவானை பற்றி கேட்பதும் எவ்வாறு we should hear attentively, submissively இல்லையா. தத்வித்தி பிரணிபாதேனா பரிபிரஷ்னேன சேவையா இல்லையா. அந்த மாதிரி நம்ம கேட்கணும். மேலும் வந்து நம்ம கிட்ட அந்த ஒழுக்கமும் அதே மாதிரி வந்து
ஒபீடியன்ட் அண்ட் டிசிப்ளின் சொல்லுவாங்க. அடக்கம் மற்றும் வந்து ஒழுக்கம், இது ரெண்டும் இருக்கணும். இந்த ரெண்டும் இல்லைன்னா நாம வந்து சீடனாகவே தகுதி கிடையாது நமக்கு. ஓகே, வி ஆர் அ டிசைபிள் என்று நாம வந்து எங்கேயுமே சொல்லிக்க முடியாது. இப்போ வந்து பிரவிஷ்டத கர்ண ரந்திரேனா ஸ்வானம் பாவ சரோருஹம் துனோதி சமலம் கிருஷ்ணஹ சலிலஷ்ய யதாஷராத். அதாவது சவுண்ட் இன்கார்னேஷன், சப்தம் இல்லையா, சவுண்ட் இன்கார்னேஷன். இப்ப கேட்கிறார், அவருடைய மனசுல பகவான் வந்து தோன்றுகின்றார் இல்லையா. ஸோ சுப்ரீம் சோல் ஸ்ரீமத் பாகவதம் என்டர்ஸ் இன்டு த ஹார்ட் ஆஃப் செல்ஃப். இங்க வந்து இந்த பாகவதம் ரூபமே வந்து பகவான் தான் இல்லையா. பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு கோலோகம் சென்ற பொழுது அவர் எந்த ரூபத்துல வருவேன்னு சொல்லியிருந்தார்? பாகவதம் ரூபத்துல வருவேன்னு சொல்லிட்டு, சவுண்ட் இல்லையா, சவுண்ட் இன்கார்னேஷன். அது அந்த ஒரு நிலையில தான் பாகவதம் இருக்கு. அது நம்ம கேட்க கேட்க என்ன ஆகுதுனாக்கா, சிரவணம் பண்ண பண்ண அது நம்முடைய ஹிருதயத்துல செல்கின்றது இல்லையா. அது நம்மள தன்னுணர்வு பாதையில நம்மள வந்து இட்டு செல்கின்றது. ஸோ மேலும் இட் சிட்ஸ் ஆன் த லோட்டஸ் ஃப்ளவர் ஆஃப் இஸ் லவ்விங் ரிலேஷன்ஷிப் அண்ட் தஸ் கிளின்சஸ் த டஸ்ட் ஆஃப் த மெட்டீரியல் அசோசியேஷன் இல்லையா. இங்க இருக்கக்கூடிய பௌதீக தொடர்புகளால் ஏற்படக்கூடிய கலங்கங்கள் தான் வந்து நமக்கு என்ன இருக்கு, தூசியாக. அந்த தூசி எப்படிப்பட்ட தூசியா இருக்கு? மலை போல இருக்கு. ஏன்னா இந்த ஜென்மத்தது மாத்திரம் கிடையாது, எத்தனை ஜென்மாந்திரது எல்லாமே சேர்ந்து வச்சு இருக்கு. த திக் லேயர், பிக் மவுண்டெயின் சொல்லலாம். ஸோ ஆங்கரிங், அதாவது காமம் இருக்கும், கோபம் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஏக்கம் இருக்கும். இந்த மூன்றுமே இது எல்லாமே நம்ம கிட்ட இருந்து கலைய அதாவது நம்ம விட்டு விலக ஆரம்பிக்கும். பக்தியில போகும்போது இதெல்லாம் நம்ம கிட்ட தூரமாக விலகும். தஸ் ஆக்ட்ஸ் லைக் autonomous rains upon the pools of muddy water. இல்லையா, அதாவது இது எவ்வாறுனாக்கா, ஆட்டம்னாலே இலையுதிர் காலம் இல்லையா. ஸோ இலையுதிர் காலத்தின் பொழுது, இலையுதிர் காலத்துல மழை எப்படி இருக்கும்? யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. சேர் கலந்ததா இருக்கும் இல்லையா. நம்மளால வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண முடியாது. அதுல வந்து தண்ணியை வந்து தனித்து வேறுபடுத்த முடியாது இல்லையா. நல்ல தண்ணி கிடைக்காது இல்லையா. ஏன்னா அந்த சமயத்துல வந்து மழையும் குறைவாகத்தான் இருக்கும் இல்லையா. இலையுதிர் காலத்துல மழையும் குறைவா இருக்கு. ஏன்னா மழை காலத்துலதான் நிறைய மழை இருக்கும். ஆஃப்டர் சம்டைம் அது என்ன ஆகும், தெளிவடையும் பொழுது நம்மளால வந்து நன்னீரை வந்து எடுக்க முடியும். ஆனால் இலையுதிர் காலத்துல வந்து நம்மளால நன்னீர் எடுப்பது என்பது கஷ்டம். ஏன்னா சேரும் செகதியுமா இருக்கக்கூடிய நிலைதான், நமக்கு தனித்து நன்னீர் எடுக்க முடியாது. அது போன்ற நிலை. ஸ்னிக்தா பிரவருத்த கணாஷாயமம் சர்வ சௌந்தர்ய சங்கிரகம் சார்வ ஆயதா சதுர்பாஹு சுஜாதா ருச்சிரானனம் பத்மகோஷ பலாசாக்ஷம் சுந்தராப்ரூ சுநாஷிகம் சுத்விஜம் சுகபோலஷ்யம் சமகர்ணா விபூஷணம். இது வந்து 4th canto, ஐ திங்க் நாம படிச்சிருக்கோம். இது நாரத மகரிஷினுடைய கான்வர்சேஷன்ஸ் இல்லையா. அதுக்கு முன்னாடி யாரோட இது முடிஞ்சது நம்ம படிச்சது? ரிது மகாராஜா படிச்சோம் இல்லையா 4th cantoல. 24th chapter அவர் தானா? எனக்கு தெரிஞ்ச அவர் தான் நினைக்கிறேன். ஐ திங்க் இஃப் வி கோ டு த வேதா பேஸ் போனா தெரிஞ்சிடும். 4th chapter 24. எஸ், பிருது மகாராஜா 24 chanting by Lord Shiva. ஓகே, ருத்ரகீதம். ஓகே, ருத்ரகீதத்துல இருந்து எடுக்கிறது. லார்ட்ஸ் பியூட்டி ரிசம்பிள்ஸ், அதாவது கார்மேகம் போன்று இல்லையா. இந்த அதாவது மழை காலத்துல வரக்கூடிய கார்மேகம் போன்று அவருடைய அழகான ரூபம் இல்லையா. ஸோ ரெயின்ஃபால் கிளிசன்ஸ், இஸ் பாடிலி ஃபீச்சர் ஆல்சோ கிளிசன். அதாவது எப்படி வந்து மழை வந்து நமக்கு வந்து ஒரு சில நேரத்துல வந்து அந்த சாரலை பார்க்கறதுக்கு கூட வந்து ரொம்ப அழகா இருக்கும் இல்லையா. அது போல வந்து பகவானுடைய திருமேனியும் வந்து அந்த சௌந்தரியம் வந்து மிகவும் அற்புதமாக இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஹி இஸ் த சம் டோட்டல் ஆஃப் ஆல் பியூட்டி. அனைத்து அழகுக்குமே அவர் தான் வந்து, அதாவது சம்னா டோட்டல், சம் டோட்டல் ஆஃப் ஆல் பியூட்டி, எல்லா அழகுக்குமே அவர் தான் உறைவிடம் என்றும் சொல்லலாம். எக்ஸாக்ட் வேர்டு அது கிடையாது. அனைத்து அழகுக்குமே அவர் தான் சொந்தம். ஓகே, இஸ் த ஹையஸ்ட்.
அவருக்கு 4 கைகள் இல்லையா, எப்படி அந்த தாமரை, கதை, சக்கரம் மற்றும் வந்து சங்கு, இது எல்லாமே அவர் இதுல இருக்கு. அண்ட் தென் அவருடைய கண்கள் வந்து தாமரை இதழ்களுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. ஆஸ் பியூட்டிஃபுல்லி ரேஸ்டு இல்லையா, எள்ளுப்பூ நாசி இல்லையா, மைண்ட் அட்ராக்டிங் ஸ்மைல், அவருடைய புன்னகை வந்து நம்ம மனசு வந்து பார்ப்பவர்களின் மனசு வந்து இருக்கும். A beautiful forehead, நெத்தி வந்து ரொம்ப அழகான நெற்றி. அண்ட் ஈக்குவலி பியூட்டிஃபுல் அண்ட் ஃபுல்லி டெக்கரேட்டட், அதாவது பார்த்தீங்கன்னாக்க காதுகள். ஸோ இவ்வாறு பகவானுடைய புகழாரங்கள் வந்து பாடுறது. ஸோ இப்படியெல்லாம் வந்து நம்ம ஒருத்தர் வந்து பகவானுடைய செயல்கள், ரூபம், இதையெல்லாம் ஒவ்வொரு அவருடைய திருவடிகள்ல இருந்து நம்ம அவருடைய முகம் வரைக்குமே வந்து நம்ம எண்ணி எண்ணி தியானம் பண்ணலாம். ஓகே, அவ்வாறு நம்ம செயல்படும் போது பக்குவம் அடைகின்றோம். மேல மனக காந்தம் சுச்சாபகம், அதாவது சாட்டிஸ்ஃபைடு ஒன்ஸ் மைண்ட், மன இல்லையா, காந்தம், சுச்சா, சுச்சா என்றாலே நம்ம சுச்சா அப்படின்னாலே தூய்மை அடையிறது இல்லையா, திருப்தி பெறும் பொழுதுதான். அதாவது தூய்மை அடைவது என்பது எப்படி நாம புரிஞ்சுக்க முடியும்னா, ஒருத்தருடைய மனசு சுத்தமா இருக்குன்னா அவங்களோட நம்ம வந்து ஒரு சம்பாஷணை பேசும் பொழுது நம்ம வந்து அவங்க செயல்படக்கூடிய விதம், அவங்க ஒரு செயலை எவ்வாறு கையாள்கிறார்கள், அதை கொண்டு நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா. ரொம்ப அதாவது அன்பா இருக்காங்க இவங்க, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, ஹிருதயபூர்வமா அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க, அடுத்தவங்களுக்கு தீங்கு இழைக்காதவங்க, இப்படி எல்லாம் நம்ம நிறைய எக்ஸ்பிரஸ் பண்றோமா இல்லையா அடுத்தவங்களுக்கு. அது போலதான் பகவான் வந்து இஸ் ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட், இட் இஸ் கம்ப்ளீட்லி. அதாவது அவருடைய இதை வந்து ஃபார்ம், அவருடைய ரூபத்தை பார்க்கும் பொழுது நம்ம மனசு எப்படி இருக்கும், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து திருப்தி கொண்ட நிலையை வந்து நமக்கு கொடுக்கும். அந்த நிலை தான் அந்த இடத்துல மனக காந்தம், காந்தம் ஈர்க்கப்படுவது நம்ம இல்லையா. சுச்சாபகம் டிரைவ்ஸ் அவே ஆல் ஆஃப் ஒன்ஸ் லெமெண்டேஷன், அனைவருடைய அதாவது அனைத்து குழப்பங்களுமே வந்து தன்னின்தானாகவே விளங்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மழை வந்து பொழியணும்னு சொல்லிட்டு கார் மேகம் எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்து திறந்திருந்தாலும் பலமான காற்றடிக்கும் பொழுது அந்த மேகம் எல்லாம் என்ன ஆகும், சிதறி அடிச்சு போயிடும் இல்லையா. அந்த மேகத்துக்குள்ளே வந்து மறைஞ்சிருக்க சூரியன் வந்து வெளிப்பட ஆரம்பிப்பான் இல்லையா. அது போலதான் இங்க வந்து ஒருத்தர் பகவானுடைய அந்த தரிசனம் வந்து எப்படிப்பட்டதுன்னாக்கா, அவங்க கிட்ட இருக்கிற குழப்பம், கலக்கம் எல்லாமே வந்து அவங்களை விட்டு விலக ஆரம்பிச்சு. ஸோ தெள்ள தெளிவான ஒரு நிலையை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், ஸ்திர நம்பிக்கையை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். இந்த சோகால்டு இங்க இருக்கக்கூடிய இந்த பௌதீக அழகு எல்லாமே நம்ம கம்பேர் பண்றது தெய்வீகமான அழகுக்கும் பௌதீக அழகுக்கும். இப்போ நம்ம அதாவது குழந்தையா பிறந்த உடனே ஒரு ஒரு 3 திங்கள் குழந்தை நீங்க பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா இருக்கும் இந்த குழந்தை. அதே வளர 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 அதனுடைய ரூபத்திலையுமே மாற்றம் வரும் இல்லையா. யவனம் வரும் பொழுது பார்க்கறதுக்கு அழகா தான் இருப்பாங்க. அதே வயோதிகமாகும் பொழுது ஸ்கின் எல்லாமே சுருங்கி வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்க மாட்டாங்க இல்லையா. அதாவது வயோதிகமான நிலையை அடைவாங்க. ஸோ அதுதான் பௌதீகத்தினுடைய பியூட்டியே. ஸோ எத்தனையோ இன்வென்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு இந்த வயசாகாம இருக்கிறதுக்கு வந்து. நிறைய பேர் வந்து அதாவது there are some operations and all they are doing. ஆனா உண்மையிலே அதெல்லாம் தேவையற்ற ஒன்று செயல்கள் இல்லையா. என்றைக்கு இருந்தாலும் நாம் ஒரு நாள் வயோதிகம் அடையத்தான் வேண்டும். இந்த உடல் அழியக்கூடிய உடலுக்கு நாம் அவ்வளவு அதாவது முக்கியத்துவமான அந்த அழகுக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அகத்தினுடைய இருக்கக்கூடிய அழகை பத்தி தான் நாம யோசிக்கணும். புற அழகை பற்றி நாம பெருசா யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தூய்மையாக இருந்தாலே போதும். ஆனா இந்த தெய்வீகத்துல வந்து நிலை கொள்ளும் பொழுது புறமும் அகமுமே ரொம்ப அழகாவே இருக்கும். ஒரு நபருடைய அவங்க ரொம்ப கலையாவே தோன்றுவாங்க இல்லையா. சில பேருடைய முகத்தை பார்க்கும்போது ரொம்ப தேஜஸா இருக்கும் இல்லையா. நம்ம என்என்டி பிரபுஜியை பாத்தீங்கன்னா கூட அந்த மாதிரி தான் இருக்கும். வெரி டிவைன் நேச்சரா இருப்பார் அவர். ஸோ அது மாதிரி பிரகாசம் இருக்கும், பிரகாசமா இருப்பாங்க. ஆமா, அவர் ரொம்ப பிரகாசமா இருப்பாரு. நான் டே 1ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன் நான். ஸோ சச்சு ஏன்னா 20+ இயர்ஸ்க்கு மேல அவர் வந்து இந்த சேவையில இருந்திருக்கார் இல்லையா. ஸோ கண்டினியூஸ் சர்வீஸ் டு த லார்ட். ஏன்னா நிறைய புக்கு சேவை டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி என்ன சேவை கொடுக்குறாங்களோ அந்த சேவை செய்யணும். அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே நிறைய அவர் கிளாஸஸ்ல சொல்லுவார். ஐ வாஸ் இன் தட் புக் டிஸ்ட்ரிபியூஷன், அந்த இதுலேருந்து இங்கே என்ன மாற்றினாங்க, அந்த சேவை எனக்கு கொடுத்தாங்க, அதை செய்தேன் அப்படின்லாம் சொல்லுவார். ஸோ அங்கே எல்லாமே நான் இந்த சேவை எடுத்துட்டு செஞ்சேன்னு அவர் சொன்னதே கிடையாது. எனக்கு வழங்கப்பட்டது இந்த சேவை, அதை நான் புரிந்தேன்னு தான் சொல்வார். ஸோ அந்த பாவத்தை அவர்கிட்ட இருந்து தான் நம்ம கற்றுக்கணும். ஸோ நமக்கு என்ன சேவை கொடுக்குறாங்களோ அதை நம்ம வந்து வித் ஃபுல் ஹார்ட்டடாக நம்ம செய்யணும். அது ரொம்ப முக்கியம். அதுதான் இறைவனுக்கு போய் சேரும். நம்ம ஒரு நிலையில நம்ம அதை யோசிக்கணும், இது இறைவனுடைய சித்தம்.
நாம இந்த சேவையை செய்யணும்ன்றது வந்து இறைவனுடைய சித்தம். அந்த சித்தத்தை வந்து நாம எடுத்துட்டு செய்யணும். தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுல நம்மளுடைய ரிசர்வேஷன்ஸ் நாம கண்டிப்பா வைக்கக்கூடாது. ஓகே, எந்த வேலையா இருந்தாலும் நாம எடுத்துட்டு செய்யணும். நம்ம தமிழ் டிவோட்டிஸ் கிட்ட அது ஒரு பண்பு இருக்கு. இப்ப நான் எத்தனை சேவைகள் இருக்குன்னு சொன்னப்போ யாருமே நான் இதைதான் செய்வேன் அதை தான் செய்வேன்னு சொல்லல. பட் பிசிக்கல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிறது மட்டும் நம்ம விட்டுட்டு மிச்சம் எல்லாம் நம்ம பண்ணலாம். அதெல்லாம் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா யாருக்கு ஹெல்த் எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ இஃப் தெர் இஸ் நோ ஹெல்த் கன்ஸ்ட்ரெயின் எந்த வேலைனாலும் எடுத்துட்டு நம்ம செய்யலாம். ஸோ இங்க பகவானுடைய இது வந்து நம்மளை இன்னும் ஈர்க்கும். நம்ம பௌதிக புற அழகு வந்து இட் வில் அஜிடேட் இல்லையா? ஸோ ஒருத்தர் ரொம்ப அழகா இருக்காங்கன்னா இன்னும் நம்ம அவங்களையே பார்த்துட்டே தான் உட்காந்துருக்கோம் இல்லையா? அதனால ஈர்க்கப்படுவோம். நம்ம மனசு சஞ்சலம் அடையும் இல்லையா? ஸோ தட் கோஸ் டு த அதாவது டிஃப்ரெண்ட் லெவல் ஆஃப் சென்ஸ் என்ஜாய்மெண்ட் இல்லையா? நான்கு விதமான நிலையில நம்ம வந்து புலனுகர்ச்சி நம்ம இப்பதான் படிச்சோம். 5th சாப்டர்ல படிச்சோம். 25th சாப்டர்ல இல்லையா? வார்த்தையால ஒருத்தரோட வந்து பேசக்கூடிய நிலையில ஒருத்தரை தொடுவதாலும் இல்லையா ஒருத்தர் மனதாலையும் நம்ம வந்து புலனுகர்ச்சி கண்டிப்பா செய்ய முடியும்ன்றத வந்து வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் சொன்னதையுமே நம்ம 4th கேண்டோல படிச்சுட்டு இருக்கோம். அது எல்லாமே நமக்கு அஜிடேட் அதாவது உந்துதல்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? ஸோ அதனால நம்ம வந்து வில் கெட் மோர் டிஸ்ட்ராக்டட். இதுதான் பௌதிக அழகு. ஆனா ஆன்மீக அழகு வந்து இப்ப இறைவனுடைய ரூபத்தை நம்ம கண்ணும் பொழுது நமக்கு அந்த மாதிரி ஒரு அஜிடேஷன் இருக்காது. இன்னும் கொஞ்ச நேரம் பகவானை சேவிக்கணும்ன்ற அந்த ஆர்வம். இப்ப நம்ம கோயிலே வந்து அர்ச்ச விக்கிரகமா இருக்கும் பொழுது அவருடைய அழகான பட்டுடை இல்லையா, அழகான மாலைகள், அவர் அந்த அலங்காரம் எல்லாம் பண்ணியிருக்கிறத பார்க்கும்பொழுது நம்ம இன்னும் ஒரு 1/2 மணி நேரம் அங்கேயே இருந்துட்டு வரலாமேன்னு நமக்கு தோன்றது இல்லையா? அங்க நமக்கு அஜிடேஷன் இருக்கா? கிடையவே கிடையாது. உந்துதல்கள் இருக்கா? தவறான உந்துதல்கள் இருக்கா? எதுவுமே கிடையாது. ஆன்மீகத்துல நாம திளைக்கிறதுக்கான மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தட் இஸ் த டிஃபரன்ஸ். அதை நாம தெரிஞ்சுக்கணும். நான் இதோட நிறுத்துறேன் இன்னைக்கு. மேபி இன்னும் ஐ திங்க் நெக்ஸ்ட் வீக் நம்ம குரூப் டிஸ்கஷன் இதை முடிச்சிருவோம். மேபி 1/2 hour அப்படி. ஓகே. வாஞ்சகல்பதாருபியஸ்ய கிருபா சிந்துபேவ ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்தக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ 4th நீங்க எல்லாரும் எக்ஸாம் எழுதுறீங்க.